ஓகே. மார்னிங்கு பாகவதம் கிளாஸ் நடக்கிறது. ஸோ நீங்க எல்லாம் காலையில அட்டன் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் அந்த யூடியூப் லிங்க்ஸையாவது நீங்க பாருங்க. திஸ் இஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஸோ பாகவதம் தமிழ்ல பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ண மாதாஜி நாளைக்கு உண்டா? டெய்லி மாதாஜி பாகவதம் வில் பி ஒரு அது அதாவது எவ்வளவு நாள் பகவான் பண்ண வைக்கிறாரோ அது வரைக்கும் போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு மாதாஜி ஏன்னா 18,000 ஸ்லோகங்கள். ஆமா மாதாஜி. அது நம்ம முடிப்புமான்றது எனக்கு தெரியாது, அது பகவான் கையில தான் இருக்கு. பகவானோட மெர்சி நமக்கு கிடைக்கும் மாதாஜி கண்டிப்பா. ஆமா. சோ அது அந்த ப்ரோக்ராம் ஸ்டாண்டர்டா வந்து மார்னிங் 6 AM நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வந்து கேலண்டர் அப்டேட் எதுவும் பண்றது இல்ல. So they can join directly in that link and then they can listen. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. இட் இஸ் நாட் அதுக்கு எதுவும் ப்ரீ ரிக்வெஸ்ட் எதுவுமே கிடையாது. நீங்க எல்லாருமே இந்த 18 நாட்கள் ப்ரோக்ராம் கலந்துட்டீங்க இல்லைங்களா? தட் இட் செல்ஃப் இஸ் த பேசிக். ஸோ நீங்க இந்த 18 நாட்கள் பண்ணவங்க யாரா இருந்தாலுமே they can join the பாகவதம் கிளாஸ். ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் கொஞ்சமானா புரியும். ஸோ 18 days பேக்ரவுண்டே இல்லாம வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. they will lose the interest. அதனால வந்து நீங்க வந்து யாராவது பாகவதம் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னாக்கா அட்லீஸ்ட் அவங்கள 18 days அட்டென்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நீங்க யூ கேன் கிவ் them. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. நம்ம இப்போ ஸோ நம்ம இன்னைக்கு 14 நேத்து 14ஓட முடிச்சோம் இல்லையா? 14th ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சோம். இன்னைக்கு 15th ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாம் மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी भगवान हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம இன்னைக்கு இந்த 6வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல இருந்து எடுத்துட்டு போக போறோம். ஸோ ஐ ரிக்வெஸ்ட், நான் எல்லாரையுமே வந்து மியூட் பண்ண போறேன். ஸோ யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சேட்ல போடுங்க. தட் மீன்ஸ் எனிதிங், என் பக்கத்துல இருந்து ஸ்கிரீன் ஷேர் ஆகல, அப்படி ஒரு எமர்ஜென்சிஸ் இருந்தா ப்ளீஸ் புட் இன் த சேட், நான் அதை கண்டிப்பா பாக்குறேன். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் நாய்ஸ், ஸோ உங்களுக்கும் கிளாரிட்டி வராது, அதனாலதான். 15வது ஸ்லோகம். யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்சதம் ஹதிகச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுஞ்சன் பிராக்டிசிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து யோகத்துல பயிற்சி செய்யக்கூடியவர்கள், அதாவது மனதையும் உடலையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த செயல்கள், அதாவது புலன்களின் செயல்களையுமே கட்டுப்படுத்துபவர் பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு
அதாவது பாத்தீங்கன்னாக்கா சித்திகளை உடைய அந்த யோகி பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை வந்து அடைகின்றான். எப்படி என்றால் இந்த பை செசேஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா செசேஷன்னாக்கா துரத்தல், ஸோ ஆஃப் மெட்டீரியல், இந்த பௌதீக இயற்கையை துறந்து பகவானுடைய திருநாட்டை வந்து அவன் சேர்கின்றான். அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சு. நிர்வாணா என்றாலே பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நிர்வாண பரமம் பரமாம் அப்படின்னு செசேஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ த அல்டிமேட் கோல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இறுதியான இலக்கு ஒரு ஒரு யோகிக்கு என்னன்னாக்கா யோக பயிற்சியில வந்து முழுமை அடைவது தான். So practice is meant for attaining cessation of the material existence. யோக பயிற்சிகளே செய்யப்படுவது எதுக்குன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றுதலை வந்து விலகி கொள்வதற்கே. அதுதான் வந்து அதாவது அல்டிமேட் கோல். ஸோ அது there is no void anywhere within the creation of the Lord. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா வேறிடம் வெற்றிடம் என்பது எதுவுமே கிடையாது அப்படிங்கறதுதான் வந்து பகவான் இந்த படைப்புல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமும் இருக்கின்றது. ஸோ வெற்றிடம் என்பதே வந்து நம்ம வந்து தேடிதான் கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி வெறுமை என்பதே கிடையாது. அதனால்தான் புத்திசம் கூட வாய்டிசம் அந்த இது வரும்போது அந்த பிலாசபி வந்து அங்கே வந்து முன்னே செல்லவில்லை. ஸோ தெர் இஸ் சம்திங் ஆல்வேஸ் அப்படிங்கிறது. வெற்றிடம் என்பது மேபி ஃபார் எ செகண்ட் நம்ம வந்து வெற்றிடத்தை நம்ம காணலாம், ஆனா அதுவே பர்மனண்டா அங்க வெற்றிடமா இருக்கவே இருக்காது. ஸோ வெற்றிடம் என்பதே கிடையாது. ஆல் த பிளானட்ஸ் இன் த ஸ்பிரிச்சுவல் கிங்டம் ஆர் செல்ஃப் illuminated like the sun in the material sky. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா கிரகங்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீக உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பை டிஃபால்ட் பாத்தீங்கன்னாக்கா செல்ஃப் illuminated, தானாகவே அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரகாசப்படுத்தப்பட்டது. அதுக்கு எப்படி நம்ம வீடெல்லாம் சாயங்காலம் ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், ஈவினிங் ஆனா லைட்ஸ் போட்டுதான் நம்ம வந்து பிரகாசப்படுத்துகின்றோம் இல்லையா, வெளிச்சத்தை நாம வந்து ஏற்படுத்துகின்றோம். ஆனா இயற்கையிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக உலகம் வந்து பிரகாசப்படுத்தப்பட்ட உலகம். ஆக்சுவலி the kingdom of God is everywhere, but the spiritual sky and the planets therefore are called as பரம் தாமா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்பீரியர் அபோட்ஸ். பரம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் ஆர் சுப்பீரியர். ஸோ இன்ஃபீரியர் என்னாலே பாத்தீங்கன்னாக்கா அப்பரான்னு சொல்லுவோம், சுப்பீரியர் என்பதற்கு பரான்னு சொல்லுவோம். ஸோ அதாவது உயர்ந்த உலகம், தாழ்ந்த உலகம். நாம் இருக்கிறது எல்லாமே தாழ்ந்த உலகம். பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயர்ந்த உலகம். ஸோ மத் சித்தக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகியானவன் who is perfect in understanding the Lord Krishna, அதாவது பகவானை பற்றி பாத்தீங்கன்னாக்கா அப்போ அதாவது உன்னதமான அந்த அதாவது ஞானத்தை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்கின்றார்கள் என்றால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா he can attain real peace and ultimately reach his abode. அவர் பாத்தீங்கன்னாக்கா உண்மையான அந்த நிம்மதியை வந்து அவர் அடைகின்றார். மத் சித்தக மத் பரக மத் ஸ்தானம், அதாவது ஸ்தானம் என்பது இடம், பரா என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த உயர்வான ஸ்தலம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தா மீன்ஸ் நாலேஜ் ஆக்சுவலி. ஸோ அந்த உயர்வான ஞானத்தை அவன் பெற்று பகவான் இருக்கக்கூடிய அந்த உயர்வான ஸ்தலத்திற்கு அவன் வந்து சேருகின்றான். ஸோ இன் பிரம்ம சமீதா இட் இஸ் கிளியர்லி ஸ்டேட்டட் that the Lord, although residing always in his abode called Goloka, அதாவது பாத்தீங்கன்னா வைகுண்டம், அங்கேயும் அயோத்தியா இருக்கு, கோலோகா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இஸ் ஆல் பர்வேடிங் பிரம்மன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த தோன்றாத அருவம், அந்த லோக்கலைஸ்டு பரமாத்மா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு ஹிருதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா சிரோதாட்சி விஷ்ணுவாக மூன்றாவது புருஷ அவதாரமாக நம்ம ஹிருதயத்திலே உட்கார்ந்திருக்கார், as well as by dint of his superior spiritual energies. ஸோ அது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உயர்ந்த ஆற்றல்களால பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லா இடங்களிலுமே பரவியிருக்கின்றார். ஸோ இங்க இன்னும் அதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா therefore a person working in Krishna consciousness is a perfect yogi. அதாவது பக்தியில செயல்படுதல் 3 நிலைகள் நம்ம பாக்குறோம். ஒண்ணு கர்மத்திலிருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல நிஷ்காம கர்ம யோகியாகி பகவானிடத்தில் போதல், நெக்ஸ்ட் ஞானத்தை விருது செஞ்சு கொண்டு போதல், இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல போதல். இந்த 3 நிலைகள் தான் நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டை விட பாத்தீங்கன்னாக்கா இந்த செகண்ட், அதாவது லாஸ்ட் ஒன் பக்தியில பண்றது வந்து சுலபமான காரியம். ஆனா அதை வந்து அது கண்டினியூஸா நம்ம செய்யணும். அதுதான் வந்து மிகவும் பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த பிராக்டிஸ். நாம் அந்த பிராக்டிஸ்ல தான் நமக்கு எப்பவுமே வந்து ப்ராப்ளம் வருதே. ஒரு நாளைக்கு செய்யாம விட்டு போனாலும் மீண்டும் நம்ம மனசை இழுத்துட்டு போய் அதன் மேல லயித்து வைக்கணும்னாக்கா நமக்கு வந்து அந்த
டிட்டர்மினேஷன் இருக்கணும். பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டர்மினேஷன் இருந்தாதான் நம்ம முன்னாடி செல்ல முடியும். எஸ், இது என்னுடைய அன்றாட கடமை. ஸோ வேற செயலெல்லாம் செய்யறோம் இல்லையா? டெய்லி எழுந்து தாயானவள் சமைக்கின்றாள், அவள் ஒரு நாள் சமைக்கலன்னா நமக்கு சங்கடமாக இருக்கின்றது இல்லையா? அதே மாதிரிதான் டெய்லி நம்ம எழுந்து பகவானுக்கு இந்த லோகத்துல நமக்கு இவ்வளவு அவர் கொடுத்திருக்கார், அதுக்காக அவருக்கு நாம எழுந்து தேங்க்ஸ் சொல்லணும் இல்லையா? ஸோ நம்மளை விட இன்னும் கீழே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ வென் கம்பேர்ட் டு தம் வி ஆர் ஃபார் பெட்டர். ஸோ அந்த ஒரு இது நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்தாலே அந்த கைங்கரியத்தை வந்து நம்ம டெய்லி எடுத்துட்டு போவோம். வாட் எவர் ஹி ஹஸ் பிளெஸ்ட் இஸ் தி பெஸ்ட் ஃபார் அஸ் அப்படிங்கிற அந்த மனசு நிறைவு நமக்கு வரணும். ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ்ல அப்படி நாம மனதை லயித்து கொண்டுதான் வந்து பக்தி செய்யணும். ஸோ எப்பவுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸோடையே வந்து பக்தி செய்வது வந்து முழுமையை அடையவே அடையாது. யூ ஷுட் ஹாவ் அ செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட். நமக்குள்ள ஒரு திருப்தி என்பது இருக்கணும். அந்த திருப்தியோட செய்யும் பொழுது பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மை உருகின்றது. சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோ, பகவானுடைய பாதங்களுக்கு நம்ம மனசளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணத்தை நாம வந்து சேர்க்கணும். இந்த லைன் வந்து நிறைய இடத்துல வருது. தம் ஏவ விதித்வா மிருத்யும் ஏதிஹி. அதுக்கு என்ன மீனிங்னாக்கா வேதத்துல சொல்லியிருக்காங்க, ஒன் கேன் ஓவர் கம் த பாத் ஆஃப் birth and death only by understanding the supreme personality of Godhead. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து விடுதலை அடையணும்னாக்கா பகவானை பற்றிய ஞானம், அவரை பற்றிய ஞானத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவரை பற்றிய ஞானத்தை அவர்கள் புரிந்து கொள்ளனுடைய நோக்கம் என்ன? நாம அவரை பற்றிய ஞானத்தை நாம புரிந்து கொள்ளணும்னாக்கா கண்டிப்பாக நாமளும் அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து எலிவேட் ஆயிருப்போம் இல்லையா? வித்தவுட் எலிவேஷன் கண்டிப்பாக நமக்கு அவரை பற்றிய ஞானத்தை நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியே நமக்கு இருக்காது. ஸோ நாம ஒவ்வொரு நாளும் படிப்படியாக நம்ம வந்து அந்த ஞானத்தை விருதி செஞ்சுக்கிறோம். பக்தி பாதையில நம்மளை எடுத்துட்டு போனா மட்டுமே பகவானை பற்றிய ஞானம் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு பரம்பரையில வரவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு புறம் நம்ம பக்தியில முன்னேறி செல்லும் பொழுது பகவானே உள்ளிருந்து நமக்கு ஞானத்தை வந்து வாரி வழங்குகின்றார். ரெண்டு விதத்துல நம்ம வந்து நாலேஜை வந்து ரிசீவ் பண்றோம். ஸோ அதனால நமக்கு வந்து சமர்ப்பணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வி ஹாவ் டு பி கிருஷ்ண பாதார விந்தையோ, அவருடைய பாதங்களில் நாம வந்து சமர்ப்பணம் செய்யணும். நாட் யஷ் நாட் யஷ் நட்டஷது யோகிஷ்டி நா சைகாந்தம் அனஷ்நாதக நச்சாதி ஸ்வபனாசீலயஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா there is no possibility for once becoming a yogi. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுனாக்கா ஒருத்தர் வந்து யோகி ஆகக்கூடிய நிலை இருப்பதில்லை. எப்பொழுதென்றால் அதிகமாக உண்பவன் மிகவும் குறைவாக உண்பவன், அதிகமாக உறங்குபவன் மிகவும் குறைவாக உறங்குபவன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதமாக இருக்கணும். அதாவது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சோம்பேறித்தனமா நம்ம வந்து படுத்துட்டே இருக்கிறது. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா நைட்டு வந்து 9-10 மணிக்கு படுத்தா கூட காலையில 7-8 மணி வரல கூட தூங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதிகமாக தூக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லது கிடையாது. அதே மாதிரி சில பேர் பாத்தீங்கன்னாக்கா 16 மணி நேரம் கூட உழைப்பாங்க, ஹார்ட்லி 2-3 மணி நேரம் தான் தூங்குவாங்க. ஸோ மீண்டும் எழுந்து அவங்க வந்து செயல்பட தோங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகிக் பிராக்டிஸ்ல வந்து அவங்களால வந்து அந்த ஸ்திரத்தன்மையை அடைய முடியாது. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. So too much eating means eating more than required is to keep the body and soul together இல்லையா? அதாவது இந்த உடலையும் ஆன்மாவையும் இந்த உடலோட ஒட்டிண்டு இருக்கிறதுக்காக தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மீண்டும் இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டே இருப்போம். தட் இஸ் த அட்டாச்மெண்ட் பிட்வீன் த பாடி அண்ட் த சோல். பாத்தீங்கன்னாக்கா வேறொரு உடலையும் அது ஏற்று சென்று கொண்டே தான் இருக்கும். as long as நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதமான உணவு கண்டிப்பாக நம்ம சாப்பிடணும். சாத்வீக உணவு தான் நம்ம சாப்பிடணும். ஸோ சாத்வீக உணவு வகைகள் எல்லாம் என்னன்றது நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய சாப்டர்ஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ரசமுள்ளவையாகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதிகமான புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே மிதமான இதுல இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட உணவு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணதில் 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம சாப்பிடணும். ஸோ அதாவது அப்ப செஞ்சு அப்ப சாப்பிட்றது தான் வந்து இட்ஸ் பெட்டர். அப்போ வந்து நமக்கு அந்த சோம்பேறித்தனம் எல்லாம் வரவே வராது. ஸோ வென் வி டிராக் அண்ட் ஈட், அதாவது காலையில செய்தது நைட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த சோம்பேறித்தனம் தானாக வந்து சேர்ந்து விடும். ஸோ சாப்பிடக்கூடாதுன்ட்டு இல்லை, பட் இட் வில் லீட் டு த லேசினஸ். அதனாலதான் நம்ம வந்து சூடா சமைச்சு நம்ம அப்ப சாப்பிட கத்துக்கணும். ஸோ தேர் இஸ் நோ நீட் டு ஈட். அதாவது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா
தீண்டத்தகாத உணவுகள், அதுவும் வந்து அதுல வர்றது ஆக்சுவலி. ஸோ எல்லா உயிர்வாழிகளுக்குமே பகவான் படைப்புல இந்த உயிர்வாழிக்கு இதுதான் உணவு என்றதை வந்து அவருடைய சிருஷ்டில படைச்சிருக்கார். ஸோ ஈவன் அனிமல்ஸ், பிளான்ஸ் கூட நம்ம என்ன பண்றோம், நம்ம ஒன்லி தண்ணி தான் ஊத்துறோம் இல்லையா? வேற ஏதாவது செடி கொடிகள் எல்லாம் எடுத்துக்கிறதா? எதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இதுலதான் மார்க்கத்துலதான் அவங்க இன்னும் சென்றுட்டு இருக்காங்க. நாம மட்டும்தான் டீவியேஷன். ஏன்னா நம்ம வந்து அனிமல் ஃபுட் சாப்பிட்றதுனால நமக்கு அறியாமை தான் விருதியாகும். ஸோ தட் இஸ் த பேசிக். டாம்சிக் நேச்சர் வந்து ஜாஸ்தி ஆகிறது பார்த்தீங்கன்னாக்கா உணவுகள், சாத்வீக உணவு மட்டும்தான் நமக்கு சாத்வீக குணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தவிர்த்து நம்ம வேற எந்த உணவு சாப்பிட்டாலுமே இதர் ரஜோகுணம் ஆர் டாம்சிக் நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட வந்து மேலோங்கி நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த சமையல் செய்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடிய உணவை வந்து பகவானுக்கு நிவேதனமாக செய்து நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இப்போ சாதாரணமா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய உணவே ஸோ நம்ம வந்து சாத்வீக உணவாக சமைத்து பகவானுக்கு நிவேதனம் பண்ணி நம்ம சாப்பிடலாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரசாதமாக மாறுகின்றது. கோயில்ல தான் போய் சாப்பிட்டாதான் பிரசாதம்ன்ட்டு கிடையாது. நம்ம வீட்லயும் வந்து அந்த செயல் செய்யலாம். So will suffer sinful reactions because of eating only the polluted things. Bhujante te avaham papaye pachante atma karanat. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா anyone who eats for sense pleasure, இந்த புலன்களின் திருப்திக்காக உணவை உட்கொள்வார்கள் என்றால், and cooks for himself, தனக்காக மட்டுமே சமையல், அதாவது பார்த்தீங்கன்னா சமைக்கிறது வந்து தனக்காக மட்டும்தான் அப்படி நினைக்கும் செய்யறாங்க இல்லையா? நான் நாட் ஆஃபரிங் இஸ் ஃபுட் டு கிருஷ்ணா, பகவானுக்கே அர்ப்பணிக்காம வந்து சாப்பிடும் பொழுது ஈட்ஸ் ஒன்லி சின். அதாவது நம்ம செய்யக்கூடிய உணவை வந்து படைத்து விட்டு சாப்பிடுவது நமக்கு வந்து அது பிரசாதமாக மாறுகின்றது. ஸோ அந்த பிரசாதத்தை உண்பதால் நமக்கு பாவ விளைவுகளிலிருந்து நமக்கு வந்து விமோசனம் கிடைக்கின்றது. இதனுடைய நன்மையே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நலனுக்காக தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே வச்சிருக்காங்க இல்லையா? இந்த உயிர் வாழி தவறி இங்க விழுந்தாச்சு, ஆனா அவங்கள வந்து நம்ம மேல இழுத்துக்கணும் இல்லையா? சோ அதனாலதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய திருநாட்டுக்கு நாம எல்லாரும் போகணும்னு நினைக்கிறார். அதுக்குதான் வந்து நீங்க செய்யறது எல்லாமே எனக்கு படைத்து விட்டு நீங்க சாப்பிடும் பொழுது அது பிரசாதமாக மாறுகின்றது. சோ பிரசாதத்தை உண்பதால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மன நிறைவு, பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை, இது எல்லாமே இந்த பெனிடிக்ஷன், இந்த வரங்கள் எல்லாம் அவர் வந்து ஆல்ரெடி கொடுத்து வச்சிருக்காரு. அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ன்றதுக்காக தான் அவர் இங்க சொல்றார். ஒன் ஹூ ஹீட்ஸ், அவர் ஆனா நம்ம எல்லாமே சமையல் எல்லாம் செய்து சாமிக்கு படைக்கிறோம். உண்மையிலே சாமி எல்லாமே சாப்பிட்றதா? சாமி கண்ணால பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரிதான். சோ அதனால வந்து கண்களாலே சாப்பிடக்கூடிய சக்தி, அதாவது ஒரு ஆர்கன் இன்னொரு ஆர்கனுடைய செயல்பாட்டுல வந்து பகவான் எப்பவுமே வந்து ஈடுபடுத்துவார். சோ கண்ணாலேயே சாப்பிடக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அதனால்தான் ஒன் ஹூ ஈட்ஸ் மோர் தென் ரிக்வயர்ட் வில் ட்ரீம் வெரி மச். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிட்றவங்க வந்து நிறைய கனவுகளை காண்பார்கள் while sleeping and he must consequently sleep more than is required. அதாவது பாத்தீங்கன்னா நிறையவே தூக்கம் வரும். சாப்பாடு நிறைய சாப்பிட்டோம்னாலே நைட்ல நிறைய நேரம் தூங்க வேண்டியிருக்கும். அதனாலதான் நைட்டு சாப்பாடு எப்பவுமே நம்ம குறைச்சலா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. and it will add more weight also. So one should not sleep more than 6 hours daily. எத்தனை மணி நேரம் தூங்கணும்ன்றதையும் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்கார் பிரபுபாதர். One who sleeps more than 6 hours out of 24 hours is certainly influenced by the mode of ignorance. அறியாமையில் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மூழ்க போகின்றார். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட மேல் நோக்கி செல்லும் ஆக்சுவலி. ஸோ நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே சத்துவத்துல வந்து இருந்தாலும் சில பாகம் வந்து ரஜோல இருப்போம், சில பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமசிக் நேச்சரும் நம்ம கிட்ட குடிக்கொண்டு இருக்கும். ஏன்னா டிபெண்டிங் ஆன் த சிச்சுவேஷன் நாம அந்த மாதிரி எக்ஸிகியூஷன் ஆயிடும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம வந்து நிறைய நேரம் தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய தாமசிக் நேச்சர் வந்து பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி ஆயிடும். A person in the mode of ignorance is lazy and prone to sleep a great deal. அதான் பாத்தீங்கன்னா நிறைய தூங்கும். Such a person cannot become யோகியா ஆகவே முடியாது. அவர் வந்து யுக்தாஹரா விஹாரஸ்ய யுக்த சேதஸ்ய கர்மஷு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோக பவதி துக்கஹ. So he who is temperate in his habits of eating, sleeping and working and recreation can mitigate all material pains by practicing the yogic system. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து அவர் சாப்பிடக்கூடிய உணவு வகை, அதாவது the eating habits, உறங்கும்
விதம், அதுக்கப்புறம் அவர் செயல்படும் விதம் எல்லாமே. அண்ட் யூ ஷுட் பி இந்த டெம்பரேட் மீன்ஸ் மிதமாக இருத்தல், எல்லாத்துலயுமே வந்து மிதமாக இருக்கணும். உண்ணுதல், உறங்குதல், அதுக்கப்புறம் வந்து உழைத்தல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேளிக்கை, இவை எல்லாவற்றிலுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதமாக இருந்தால் அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா ஈ கேன் மிட்டிகேட், அதாவது எந்த பௌதீக செயல்களுடைய விளைவுகள் வந்தாலுமே, அதாவது கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதற்கான அதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிற அந்த யுக்தி எல்லாமே அவர்களால் வந்து ஈஸியா பிளான் பண்ண முடியும். அது எப்படி என்றால் பை பிராக்டிசிங் த யோகிக் பிராக்டிஸ் பண்ணி தே வில் பி ஏபிள் டு பேலன்ஸ், அவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்சிங் பொசிஷன்ல எடுத்துட்டு போவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் எந்த சூழலையுமே அவர்கள் வந்து எதிர்கொள்வார்கள். ஸோ எக்ஸ்ட்ராவேகன்ஸ் இந்த மேட்டர் ஆஃப் ஈட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபனிங், மேட்டிங் விச் ஆர் த டிமாண்ட்ஸ் ஆஃப் த பாடி, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சாப்பிடணும், தூங்கணும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உடலினுடைய இதுதான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லையா, கேன் பிளாக் அட்வான்ஸ்மெண்ட் இன் த பிராக்டிஸ் ஆஃப் யோகா. இந்த உடல் தேவை அப்படின்னாக்கா இந்த புலன்கள் தான் வந்து பார்த்த உடனே எல்லாமே, இது முக்கிய காரணமே வந்து புலன்கள் தான். ஸோ இந்த புலன்கள் இந்த உடலோட ஒட்டின்ட்டு தானே இருக்கு. ஸோ அதாவது இந்த ஷட்டில் பாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராஸ் பாடியை வச்சு செய்ய வச்சிருது. ஷட்டில் பாடி தான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறதே, ஆனா கிராஸ் பாடி செயலுக்குள்ள இயங்க விடுகின்றது. ஸோ இந்த உடல் தேவைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இது தேவையா இல்லையா என்பதை நம்ம கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். A Krishna conscious person cannot bear to pass a minute of life without being engaged in the service of Lord. So therefore his sleeping is kept at a minimum. அதாவது 6 மணி நேரம் தூங்கினா போறோம், நம்ம மிச்ச டைம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா we need to plan the things. ஸோ நம்ம வந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்யறதும் சரி, நம்மளுடைய கடமைகள் செய்யறதுலயும் சரி, நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ ஹரிதாஸ் தாகூர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து 3 லட்சம் தடவை வந்து மகாமந்திர ஜபம் செஞ்சுட்டு தான் அவர் பிரசாதமே சாப்பிடுவாராம். ஸோ அந்த 3 லட்சம் தடவை இந்த மகாமந்திரம் ஒரு நாள் ஃபுல்லா செய்யறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இட் மேபி, ஸோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா மேபி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் அவர் சாப்பாடு சாப்பிடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையில ஸ்டார்ட் பண்ணாருனாக்கா மறுநாள் காலையில விடியும் போதுதான் அவர் அந்த நாம ஜபத்தையே முடிப்பார். ஸோ நம்ம இந்த ஸ்டோரி கூட நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. ஸோ ஒரு விலை மாது பாத்தீங்கன்னாக்கா 3 நாட்கள் கண்டினியூஸா வந்து வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா அவளே வந்து அவரை குருவாக ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்திற்கு மாறிவிட்டாள். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு காலையில ஸ்டார்ட் பண்ணா நாளைக்கு காலையில தான் அவர் முடிப்பார் அந்த 3 லட்சம் மந்திரம். அது முடிஞ்ச பிறகுதான் அவர் வந்து பிரசாதமே வந்து ஸ்வீகரிப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து அவருக்கு நாமாச்சாரியா என்றும் பெயர் ஆக்சுவலி. ஸோ பேசிக்கலி அவர் வந்து ஒரு முகமது, அதாவது பாத்தீங்கன்னா முஸ்லீம், ஆனா அவர் வந்து கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்துல வந்து ஜாயின் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா he became as a நாமாச்சாரியா அப்படின்ட்டு. ஸோ 300,000 டைம்ஸ், அதாவது 3 லட்சம் தடவை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவே அவருடைய ரெகுலேட்டரி பிரின்சிபலா அவர் வச்சுன்னு செஞ்சுட்டு இருந்தார் ஆக்சுவலி. ஸோ அதனால அவர் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இது எல்லாத்தையுமே அவர் வந்து திறந்து விட்டார். யதா வினியதாம் சித்தம் ஆத்மனையே ஏவா வதிஷ்டதே நிஷ்பரஹ சர்வ காமேபியோ யுக்த இது உச்சதே ததா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்ன யோகி பை பிராக்டிஸ் ஆஃப் யோகா, ஒரு யோகியானவர் யோகத்தை பயிலும் பொழுது டிசிப்ளின்ஸ் இஸ் மென்டல் ஆக்டிவிட்டிஸ், மனது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டிசிப்ளின் கண்டிப்பாக தேவை இல்லையா, கட்டுக்கோப்பு அது வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது இப்படிதான் பண்ணணும்னாக்கா அந்த ரெகுலேஷன்ஸ் பிரகாரமே அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஸோ மென்டலி நம்ம ப்ரிப்பேர் ஆனாதான் பிசிக்கலி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். மென்டலி நம்ம ப்ரிப்பேர் ஆகலைனாக்கா பிசிக்கலி நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அண்ட் பிகம் situated in the transcendent devoid of all material things. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா யோக நிலையில் வந்து நிலைத்திருக்கின்றார்கள். and he said to have attained the yoga. ஸோ அந்த மாதிரியான அதாவது உயிர் வாழிகள் பாத்தீங்கன்னாக்கா அந்த யோக பயிற்சியில வந்து முன்னேறி அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைத்திருக்கின்றார்கள். A perfect yogi is so well disciplined in the activities of mind that he can no longer be disturbed by any kind of material desire. So a perfect yogi is so well disciplined in the activities of the mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான ஒரு யோகியானவர் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்களில் அவர் வந்து முழுமை அடைந்தவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட மனிதர் எந்தவித வாழ்க்கையில எந்தவித சலனங்கள் வந்தாலுமே அதை வந்து அவரால் எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனோடு அவர் இருப்பார். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல 9th cantoல இருக்கக்கூடிய 4th chapter 18th இருந்து 20th ஸ்லோகம் என்ன கொடுத்திருக்காங்க. சவை மனக கிருஷ்ண பாதாரையோ வாசாம்சி வைகுந்த குணானு வர்மனே கரௌ ஹரேர் மந்திரா மார்ஜான திசோ ஸ்ருதிம் சக்ராச்சுதா சத் கதோ யதா.
முகுந்தா லிங்காலய தர்ஷனே திருஷௌ தத் பிரியாகாத்தர ஸ்பர்ஷாங்கத சங்கமம் கிரஹாணம் தத் பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளசியாராசனம் தத் அப்ரிதே பாதௌ ஹரே க்ஷேத்ர பாதானுஸ்பர்ஷனே ஷீரோ ரிஷிகேஷ பதாபிவந்தனே காமம் ச தாஷ்யாநாதோ காமா காமயா யதோத்தாத்மா ஸ்லோக ஜனாஸ்ரய ரதிஹ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய மீனிங் என்னன்னாக்கா, நம்ம அம்பரீஷ் மகாராஜ் நவவித பக்தியை வந்து ஃபாலோ பண்ணவர். ஹி இஸ் த ஒன்லி டிசைபிள். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம் இதெல்லாம் பார்த்தோம்ல, சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இது எல்லாமே நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பார்க்கணும்னாக்கா அது அம்பரீஷ் மகாராஜா கிட்ட மட்டும்தான். ஸோ அந்த 9 விதமான இது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி செய்தார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகங்கள் வந்து நமக்கு சொல்றது. ஸோ அம்பரீஷ் மகாராஜா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கேஜ் இஸ் மைண்ட், மனதை வந்து பகவான் மேல நிறுத்தினார். அதாவது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட். தென் ஒன் ஆஃப்டர் அதர் எங்கேஜ் இஸ் வேர்ட்ஸ், அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவானை பற்றியது, அவருடைய இயல்புகளை பற்றி, ஆழ்நிலை இயல்புகளை பற்றி பேசுகின்றார். ஹிஸ் ஹேண்ட்ஸ், அவருடைய கைகள் பார்த்தீங்கன்னாக்கா அவரே மகாராஜா, அவருடைய பேலஸ் அரண்மனையில வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு ஒரு ஸ்தலம் அவரே பண்ணிட்டு, அங்கே வந்து டெம்பிள் எல்லாமே கிளீனா பண்றதெல்லாம் அவரே. ஸோ மாப்பிங் த டெம்பிள் ஆஃப் த லார்ட். இஸ் இயர்ஸ் ஹியரிங், காதுகள் எல்லாமே பகவானை பற்றிய நாமங்களை கேட்பது, அவருடைய லீலைகளை பற்றி கேட்பது. ஸோ ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லார்ட். ஹிஸ் ஐஸ் சீயிங் த டிரான்சிடென்டல் ஃபார்ம்ஸ் ஆஃப் த லார்ட். பக்தியில் அவர் பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபத்தை அவரால், சச்சிதானந்த அந்த ரூபத்தை அவரால் காண முடியும். His body is touching the bodies of the devotees. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்களோடு அவரும் வந்து ஒரு பக்தராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்களோட அந்த அசோசியேஷன் வந்து எடுத்துன்றார். His sense of smell பார்த்தீங்கன்னாக்கா நாசியை வந்து எதுக்குன்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணித்த அந்த பூக்களை வந்து நுகருதல், அந்த வாசனையை வந்து நம்ம வந்து நுகருதல். So sense of the lotus flower offered to the Lord. His tongue is tasting the துளசி leaf. அதாவது துளசி பிரசாதத்தை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்த அந்த துளசி பிரசாதத்தை ஸ்வீகரிப்பது தான் அவருடைய அந்த நாக்கினுடைய வேலை. His legs is going to the places of pilgrimage. கால்கள் எல்லாமே பகவானுடைய திவ்ய தேசங்களுக்கு பிரயாணம் செய்வதில் உபயோகித்துக் கொண்டார். And the temple of the Lord is head in offering the obeisances. தலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் பாதங்களை சேவிப்பதற்காக அவர் வந்து, அதாவது ஆத்ம நிவேதனம் சொல்றோம் இல்லையா அது. And the desires of executing the mission of the Lord. All these transcendental activities are quite befitting. That means அப்படிப்பட்ட இந்த செயல்கள் எல்லாமே befitting means whatever they, பாவங்கள் எது செய்திருந்தாலும் அது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து கிளியரன்ஸ் ஆயிடும். ஃபார் ஏ பியூர் டிவோட்டிக்கு பாத்தீங்கன்னாக்கா he will be losing all the sins. ஸோ எல்லா பாவங்களிலிருந்தும் அவருக்கு விமோசனம் உண்டு. ஸோ அதுதான் நம்ம தெரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட் வந்து யதா தீபோ நிவஸ்ததோ நேகதே சோபமா ஸ்மிருதா யோகினா யதா சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா as a lamp in the windless place does not waver. காற்று இல்லாத இடத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வைத்தால் அது எப்படி ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அதே மாதிரிதான் யோக நிலையில் நிலை பெற்ற ஒரு உன்னதமான யோகி பாத்தீங்கன்னாக்கா நான் மனதையும் புலன்களையும் எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த தியானத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் நிலை பெற்று இருக்கின்றார். சோ தன்னுணர்வில் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து திளைத்து அப்போ இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா அந்த யோக பயிற்சியில வந்து கனெக்டிவிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றார். ஸோ 20 to 23 எத்ரோ பரமதே சித்தம் நிருதந்தம் நிருத்தம் யோக சேவயः எத்ர சாவை தாத்மனானம் பஷ்யன்ய ஆத்மானி துஷ்டயதி சுகம் அத்யந்திகம் யத் தத் புத்தி கிராஹம் அதிந்திரியேயம் வேட்டி யத்ர நா சைவாம் ஸ்திதஸ்தலாதி தத்வதः யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததः யஸ்மின் சிதோ நா துக்கேன குருநாபி விசால்யதே தம் வித்யாத் துக்க சாம்யோக வியோகம் யோக சம்ஜிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலையில அடையும் பொழுது
அந்த அதனுடைய இயல்புகள், அதாவது அந்த நிலையை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த 3 ஸ்லோகங்களுமே. ஒருவர் அந்த ஆழ்நிலையான சமாதி நிலையை வந்து அடையும் பொழுது அவருடைய மனது பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்லி ரெஸ்ட்ரைன்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ். அதாவது இந்த பௌதிக இயற்கையிலிருந்து அவங்க வந்து டிட்டாச்மெண்டா இருப்பாங்க. உடல் மட்டும்தான் இங்க இருக்கும், ஆனா இந்த மனது பாத்தீங்கன்னாக்கா பகவானோட இணைந்து இருக்கும். சோ இங்க அவங்கள சுத்தி என்ன நடந்தாலும் இந்த பௌதிக உலகத்துல அதை பத்தி அவங்களுக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி அவங்க ஆழ்நிலையில வந்து அவங்களுடைய யோக பயிற்சியில மூழ்கி இருப்பாங்க. This is characterized by one's ability to see the self by the pure mind. அந்த நிலையில் இருப்பவர்கள் தான் ஆத்ம ரூபத்தை காண முடியும். பியோர் செல்ஃப், தன் ரூபத்தையே, ஆத்ம ரூபம் என்னன்றத வந்து அவங்களால வந்து காண முடியும். உன்னதமான அந்த அத பியோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான மனது கொண்டு டு ரிலீஸ் அண்ட் என்ஜாய் இன் செல்ஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னிலையிலே அவர்கள் திருப்தி உற்று அதிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த joyous state one is situated in boundless transcendental happiness. அளவிட முடியாத அந்த ஆழ்நிலையான அந்த ஆனந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் லயித்திருப்பார்கள். அண்ட் என்ஜாய்ஸ் himself, தன்னிலே வந்து திருப்தி உற்று சந்தோஷித்து த்ரூ த டிரான்சென்டல் சென்சஸ். அப்போ வந்து அவங்களுடைய புலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டிவைனா இருக்கும். அவங்களுக்கு காது கண்ணு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கேட்கக்கூடிய, அவர்கள் பேசக்கூடியதும் டிவினிட்டியா இருக்கும், பார்ப்பதும் டிவைனா இருக்கும், கேட்பதும் டிவைனா இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து they will be இந்த அந்த ஆனந்தமய அந்த இதுல வந்து லயித்திருப்பார்கள். எஸ்டாப்ளிஷ் தட் one never departs from truth. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வாய்மையிலிருந்து அவங்க என்னைக்குமே தவற மாட்டார்கள். And upon gaining this he thinks there is no greater gain. சோ அதற்கு மேலப்பட்ட லாபம் எதுவுமே இல்லை. ஏன்னா அதை விட லாபம் எதுவும் இருக்காது இல்லையா? சோ பகவானை நம்ம வந்து நம்ம மனசுல வைத்து அவருடைய ரூபத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு மேற்பட்ட லாபம் இந்த லோகத்துல ஏதாவது இருக்குமா? நமக்கு கண்டிப்பாக இருக்காது. அந்த பேரானந்த நிலை வந்து அவர் அனுபவிப்பவர் மட்டும்தான் அது வந்து அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். நாம இன்னும் அந்த நிலைக்கு போகலை. So being situated in such position one is never shaken. அதாவது அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்ட கடினமான சூழல் வந்தாலுமே, எந்த சூழல் இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be more stable. அதாவது ஸ்திரமாக இருப்பார்கள் எந்த கடினமான சூழ்நிலை வந்தாலும். This indeed is actual freedom from all miseries arising from the material contact. சோ இது எதனால நமக்கு கிடைக்கிறது என்றால், அவர்கள் அந்த ஆழ்நிலையில சமாதி நிலை செல்லும் பொழுது இந்த பௌதிக இயற்கையில நடக்கக்கூடிய எந்த விஷயமும் அவங்களுக்கு வந்து தெரியறது கிடையாது இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடிய ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் எது நடந்தாலுமே அந்த நிலையில போனவங்களுக்கு வந்து இங்க என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. சோ இந்த நிலையில போனவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா வருட கணக்குல, அந்த காலத்துல எல்லாம் சத்தியுகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 10,000 ஆண்டுகள் 20,000 ஆண்டுகள் எல்லாமே வந்து தவம் புரிந்தாங்கன்னாக்கா இந்த கனெக்டிவிட்டியை வந்து ஏற்படுத்தி தான் வந்து தவம் புரிந்தாங்க. ஈவன் துருவ மகாராஜ் கூட அதேதான். சோ பதாஞ்சலி ஒன் ஆஃப் த பிலாசபி இது பாத்தீங்கன்னாக்கா யோகத்துக்கு வந்து பதாஞ்சலி சிஸ்டம் தான் இல்லையா? the famous exponent, அதாவது சூத்திரம் பாத்தீங்கன்னாக்கா யோக சூத்ரா பாத்தீங்கன்னா புருஷார்த்த சூன்யானாம் குணானாம் பரிபர்ஷவஹ கைவல்யம் ஸ்வரூபா பிரதிஷ்டாச்சா சிதி சக்திர் இதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரு பதாஞ்சலி முனி சொல்றார், the great sage declares in the யோக சூத்திரத்துல சொல்றார். சோ இதனுடைய விளக்கம் பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய இந்த சாப்டர் இந்த பேராகிராஃப்ல இருக்கு. சிதி சக்தி, அதாவது பாத்தீங்க சித்தா என்றாலே ஞானம் இல்லையா? அதாவது அந்த சிதி சக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தியை வந்து குறிக்கின்றது. அந்தரங்க சக்தி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையானது. அது வெளிப்புறமா இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்டர்னல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி, இந்த 3 சக்திகள் பற்றி தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ வெளிப்புறமா இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தியில தான், அது இன்ஃபீரியர் எனர்ஜி. வெரஸ் இன்டர்னல் பொட்டன்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் சுப்பீரியர் எனர்ஜி, அதுதான் வந்து சித்தி சக்தின்னு சொல்றாங்க. புருஷ அர்த்த, அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ, இது நம்ம வந்து கேட்டிருப்போம் இல்லையா? தர்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாத்வீக இதுல செய்யறது. அர்த்தா என்பது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்திலிருந்து, காமா என்பது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பது, மோட்சம் என்பது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு. சோ நம்ம ஆல்ரெடி நான் இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சோ புருஷார்த்தம் மீன்ஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்கனாமிக் டெவலப்மெண்ட். சோ அந்த இதுலதான்
புலன்களுடைய செயல்கள் இதுலதான் அவங்களுடைய இது எல்லாமே இருக்கு. அட்டைன் டு பிகம் ஒன் வித் சுப்ரீம், ஒன்னஸ் வித் சுப்ரீம். சோ ஒன்னஸ் வித் சுப்ரீம் மீன்ஸ் பகவானோட இணைதல், அதுக்கு பேர் தான் கைவல்யம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ பதாஞ்சலி இதுல பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா கைவல்யம் இஸ் an internal or a transcendental potency by which the living entity becomes aware of its constitutional பொசிஷன். கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய அந்த நிலையை உணர்தல். சோ ஒருவர் பிரம்ம நிலை சமாதி நிலை அடைந்தால் மட்டுமே இந்த கைவல்யத்தை வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடியும். சோ பகவானோட இணையறது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கைவல்யம் அப்படிங்கிறது வந்து. சேதோ தர்ப்பண மார்ஜனம், இது சிக்ஷாஷ்டகத்துல சைத்தன்ய பிரபு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அது என்ன சொல்றதுன்னாக்கா சேதோ தர்ப்பணா மார்ஜனம் அப்படின்னாக்கா கிளியரன்ஸ் ஆஃப் த இம்பியூர் மிரர் இன் த மைண்ட். கலங்கங்களோடு இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே நம்ம ஹிருதயத்துல வந்து குப்பைகளை வைத்தின்னு இருக்கோம் இல்லையா? ஸோ தட் இட் இஸ் ஆல் த டஸ்ட். அந்த குப்பை வந்து எப்படின்னாக்கா ஒரு கண்ணாடி மேல எப்படி தூசி படிஞ்சிருக்கோ அது மாதிரிதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்குகள் கூட. அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணணும். அதுதான் அந்த வேர்டினுடைய மீனிங், சேதோ தர்ப்பண மார்ஜனம் என்பதற்கு. சிஷ்டாஷ்டகத்துல ஒரு ஸ்லோகத்துல இது வருது ஆக்சுவலி. ஸோ இந்த நிர்வாணம் என்றாலே என்னன்னாக்கா, நிர்வாணா என்றாலே நம்ம வந்து விடுதலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். பிரம்ம நிர்வாணா மீன்ஸ் இந்த இந்த இது ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அதிகபட்சமா நம்ம அடையக்கூடிய நிலை வந்து பிரம்ம நிலை தான். சோ இந்த பிரம்ம நிலை பிரம்மவுக்கு கொடுக்கக்கூடிய அதாவது விடுதலை தான். சோ இந்த ஆத்மாவுக்கு நாம கொடுக்கக்கூடிய விடுதலை தான் பிரம்ம நிர்வாணா அப்படிங்கிறது வந்து பின்னாடி வரும், அதையும் நம்ம படிப்போம். சோ இன் பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா ஸ்வரூபேன வியவஸ்தாதிதஹ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா the real life of the living entity, உண்மையான வாழ்க்கை. அதாவது உண்மையான வாழ்க்கை வந்து என்ன எப்பொழுது என்றால் நமக்கு விடுதலை அடைந்த பிறகுதான் நம்ம உண்மையான வாழ்க்கை. அது வரைக்குமே நாம இங்க வந்து மாயையில கட்டுண்டுதான் நம்மளுடைய இந்த லோகத்துல வந்து திரும்பி திரும்பி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி லிபரேஷன் ஃப்ரம் திஸ் மெட்டீரியல் இன்ஃபெக்ஷன் டஸ் நாட் மீன் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஒரிஜினல் எட்டர்னல் பொசிஷன் ஆஃப் த லிவிங் என்டிட்டி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆத்மாவுக்கு விடுதலை என்றால் இந்த உடல் மட்டும்தான் அழிவுரிமை ஒழிய ஆத்மாவுக்கு எதுவும் நடக்கிறது இல்லை. இட் இஸ் நாட் ஹேவிங் எனி டிஸ்ட்ரக்ஷன். இதுல எட்டர்னல் என்டிட்டி எதுனாக்கா நித்தியமான ஒன்று எதுனாக்கா ஆத்மா ஒண்ணுதான் இந்த உடலோடு இருக்கிறது. அதற்கு என்றைக்குமே அழிவு கிடையாது ஆக்சுவலி. அதுதான் உண்மையான லிபரேஷன் ஆக்சுவலி. ஆத்மாவை வந்து நம்ம வந்து கொல்லக்கூடாது. ஆத்மாவை எப்ப கொள்கின்றோம் என்றால் நம்ம வந்து அஜ்ஞானத்துல உழண்டு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய கீழ் உலகங்களுக்கு நாம தள்ளப்படும் பொழுது அங்கே வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா வந்து இருப்பது இல்லை, கொள்கின்றோம் நம்ம அந்த சமயத்துலதான். இன்னும் நீங்க வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் படிக்கும் பொழுது இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா படிப்போம். ஸோ அது வரைக்கும் ப்ளீஸ் கீப் த ஹோல்ட் ஆன் தட் டாபிக். ஓகே. ஸோ இப்போ வந்து பதாஞ்சலி ஆல்சோ அக்செப்ட்ஸ் பை திஸ் his words கைவல்யம் ஸ்வரூபா பிரதிஷ்டா வா சிதி சக்ரிதி ஹிதி. சித்தி சக்தின்றாலே என்னன்னாக்கா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்டர்னல் பொட்டன்சி, அதாவது அந்தரங்க சக்தி. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிரான்சிடென்டல் பிளஷர். பிளஷர்னா ஆனந்தமயம் ஆக்சுவலி. அதாவது ஸ்பிரிச்சுவல்ல இருக்கக்கூடிய ஆனந்தமயம் வேறு. இந்த பௌதிக இருக்கையில நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்களுக்கு தான் நம்ம ஆனந்தத்தை கொடுக்கின்றோம். ஆன்மாவுக்கு ஆனந்தம் கொடுப்பதில்லை. ஆன்மாவுக்கு ஆனந்தம் கொடுப்பது எதுனாக்கா இந்த டிரான்சிடென்டல் பிளஷர் தான். தட் இஸ் த ரியல் லைஃப். இப்ப நாம வாழ்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா த வர்ச்சுவல் லைஃப் ஆர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நிஜமான வாழ்க்கை என்பது கிடையாது. சோ இங்க வந்து எல்லாமே வந்து மாயை. மாயையான இந்த லோகத்துல நாம மாய வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ எப்பவுமே வந்து நித்தியமற்ற வாழ்க்கை. திஸ் இஸ் கன்ஃபர்ம்ட் இன் த வேதாந்த சூத்ராஸ் ஆஸ் ஆனந்தமயோ அபியசாத். அதுதான் ஆனந்தமயம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த யோகா சிஸ்டத்துல பாத்தீங்கன்னாக்கா சமாதி வந்து 2 நிலை இருக்கு, 2 வகைப்படும். சம்பிரஜ்ஞாதா சமாதி அண்ட் அசம்பிரஜ்ஞாத சமாதி, 2 விதம். சோ சம்பிரஜ்ஞாத சமாதி என்றால் when one becomes situated in the transcendental position by various philosophical researches. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா தத்துவங்கள்ல நம்ம வந்து நாலேஜ் பை ஞானம் வந்து விருதி செஞ்சுக்கும் பொழுது அப்படிப்பட்ட இதுல வந்து நம்ம வந்து டிரான்சிடென்டல் பொசிஷன் ஆழ்நிலைக்கு வந்து நம்ம வந்து நிலை பெறும் பொழுது அது வந்து சம்பிரஜ்ஞாதா சமாதி என்று சொல்லப்படுகின்றது. அசம்பிரஜ்ஞாத சமாதி மீன்ஸ் there is no connection, there is no longer any connection with the mundane pleasure. இந்த பௌதிக இயற்கையோட எந்தவித
சம்பந்தத்தையும் நாம வச்சுட்டு இருக்கிறது இல்லை. ஃபார் ஒன் இஸ் தென் டிரான்ஸ்டென்டல் டு ஆல் சார்ட் ஆஃப் ஹாப்பினஸ் டிரைவ்ட் ஃப்ரம் த சென்சஸ். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய புலன்களால் வரக்கூடிய திருப்திகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையானது, ஆனந்தமயமானது. அதாவது பகவானோடு அவர்கள் தொடர்பு எடுத்துக் கொண்டிருப்பார்கள். when the yogi is not situated, when the yogi is once situated in that transcendental position, he is never shaken from it. Unless the yogi is able to reach this position, he is unsuccessful. So பிரம்ம நிலையை அடையிற வரைக்குமே யோக பயிற்சியில ஒரு யோகி முழுமை அடைந்தவர் என்று எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. ஸோ பேசிக்கலி அந்த சமாதி நிலையை அடையணும். ஸோ அந்த சமாதி நிலை அடையும் பொழுது இந்த ஆத்மாவும் பரமாத்மாவோட தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் கெட்டிங் டிட்டாச்ட். அவ்வளவுதான். அதுதான் பாத்தீங்கன்னா அசம்பிரக்னித்த சமாதி. ஆனா மேல சொல்லி இருக்கக்கூடிய சம்பிரக்னித்த சமாதி பாத்தீங்கன்னாக்கா நாம நீ பகுத்தறிவு இது எல்லாத்தையுமே விருதி செஞ்சுக்கிறோம். ஆனா சமாதி நிலைக்கு செல்வது கிடையாது. சோ ஞானத்தை விருதி செஞ்சு கொள்வதால் ஏற்படக்கூடிய அந்த டிரான்ஸ்டென்டல் பொசிஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ நம்ம எல்லாமே உணர்கின்றோம். சோ இதெல்லாமே புரிந்து கொள்கின்றோம், உணர்கின்றோம். அதற்கேற்றவாறு நம்மளுடைய ஞானத்தை மட்டும் விருதி செஞ்சுட்டே போறோம். ஆனா அதுல நம்ம பக்தி கலந்தோ எதுவுமே முழுமை அடைவது கிடையாது. அதுதான் அதாவது சம்பிரக்ஞாதா சமாதி என்பது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா as stated in Bhagavad Gita, ஆகமாப்யானோ அனிஷ்ட்யா தாம்ச திதிக்ஷாத்வா பாரதஹ. இது குவாலிட்டிஸ் பக்தி யோகத்துல. திதிக்ஷா என்றால் டாலரன்ஸ் ஆக்சுவலி. சோ ஒருவன் பக்தி நிலையில இப்ப மேல பார்த்தது எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்தது யோக நிலைகள். இதுல மனசு தியானம் இது எல்லாமே நம்ம எடுத்துட்டு போனாதான் நம்மளால ஒரு செகண்ட். ஹலோ ராதிகம்மா. நோ இஷ்யூஸ், கிளாஸ்ல தான் இருக்கேன், சொல்லுமா. நோ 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 இஷ்யூ, சாரி, அது பை மிஸ்டேக் வந்துருச்சு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம், ஐ வில் கால் யூ ஆஃப்டர். ஸோ அட்டயோகா, தியான யோகா, ஞான யோகா இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கடினமானது. நமக்கு தடை கற்கள் எல்லாம் நிறைய வரும். ஆனா பக்தி யோகத்துல ஈஸியா பண்ணிடலாம். நிஷ்காம கர்ம யோகியா இருந்து பக்தி செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால இந்த யோக நிலை நம்மளால ஈஸியா அட்டென்ட் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட பக்தி சேவையில தான் இங்க சொல்றது. நம்ம இந்த லாஸ்ட் 3 லைன்ஸ் கூட பக்தி யோகா கலந்துதான். He endures all such incidental occurrences because he knows that they come and go and not affect his duties. In this way he achieves the highest perfection of yoga practice. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்த ஒரு சூழல்களா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட்ஸ், டிசீஸ், ஸ்கார்சிட்டி, டெத், ஸோ இது எல்லாமே நடந்தாலுமே இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு இது அந்த மனப்பக்குவம் வரும் இல்லையா. இது ஒரு பக்தனானவனுக்கு அது ஈஸியா எடுத்துக்க முடியும். ஒரு யோக பயிற்சியில நிலைத்திருப்பவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். அதுதான் இந்த லாஸ்ட் 3 லைன் அவனுடைய கடமைகள் எதுவா இருந்தாலுமே அதுல எந்த ஒரு இம்பாக்ட் இருக்காது. அவன் கடமைகளை அவன் செய்து கொண்டே போவான். ஸோ இந்த மாதிரி சூழல்கள் இருந்தாலும் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அவன் கண்டிப்பாக செய்து கொண்டு போவான். ஸோ அப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னா the highest level of perfection இந்த யோகி பிராக்டிஸ், யோகா பிராக்டிஸ்ல he will attain. அதுதான் அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சா நிஷ்சாயனே யோக்தவ்ய யோகா நிர்வண்ண சேதசஹ சங்கல்ப பிரபவான் காமாம்ஸ் த்வக்தா சர்வான் அசேஷதஹ மானா சைவேந்திரிய கிராமம் வினியான்மயா சமாதனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா one should engage oneself in the practice of yoga with undeviating determination and faith. அதாவது பாத்தீங்கன்னா deviationனாக்கா we'll have deviationsனாக்கா நம்புறது நம்பாத போறது அந்த மாதிரி நிலைகள் ஆக்சுவலி. ஸோ அன்டிவியேஷன் மீன்ஸ் ஸ்திரமான ஒரே நோக்கத்தோட, டிட்டர்மினேஷன் அண்ட் ஃபெய்த், அதாவது நம்பிக்கை அதோட பாத்தீங்கன்னாக்கா செயல்படுத்தும் விதம். ஸோ ஒரு போல எடுத்துட்டு போகக்கூடிய அந்த குணம். ஒன் ஷுட் அபண்டன் வித்தவுட் எக்ஸப்ஷன் ஆல் மெட்டீரியல் டிசையர்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதீக இயற்கையின் மேல் இருக்கக்கூடிய பற்றுதலை பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் எனி எக்ஸப்ஷன். ஆமா இது மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. எஸ், நான் இது ஒண்ணுதான், இதை மட்டும் நான் என்னால விட முடியல, மிச்சம் எல்லாத்தையும் நான் விட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அது தவறு. எல்லா பௌதிக செயல்கள் மேல நம்ம பாத்தீங்கன்னாக்கா அந்த பற்றற்ற தன்மையை நாம வளர்த்துக்கணும். பற்றற்ற தன்மை என்றால் அந்த செயல்களில் நாம் ஈடுபட்டிருந்தாலும் அதன் பலன்களை மேல நம்ம பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்யணும். சோ ஃபால்ஸ் ஈகோ, desire to all material desires born of false ego.
அதாவது பாத்தீங்கன்னா அகங்காரத்தினால் வரக்கூடியது. அண்ட் thus control all senses on all signs of the main. இந்த அகங்காரம் இல்லைன்னாலே பாதி வேலை நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா நம்மள கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எங்க அந்த ஈகோ வருதோ அங்க எல்லாமே டிஸ்ட்ரக்ஷன் தான் வரும். ஸோ ஈகோ இஸ் த ரூட் காஸ். எஸ், நான் அப்படிங்கிற அந்த இது வந்துடும் போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து there is a downfall ready for us அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் we get into ego mode, always we'll into the destruction mode. அது நம்ம தெரிஞ்சு. ரிகார்டிங் பக்தி யோகா ரூபா கோஸ்வாமி சொல்றார், நீங்க பக்தி ரசாமிருத சிந்து படிக்கும் பொழுது என்னோடி அதுல வந்து இன்னும் நல்லா படிப்பீங்க. ஸோ எப்படியெல்லாம் பக்தி செய்யறாங்கன்றது வந்து வெரி நைஸ். அதுல 4 waves இருக்கு. ஈஸ்டர்ன் வேவ், வெஸ்டர்ன் வேவ், நார்த்தன் வேவ் அண்ட் சதர்ன் வேவ். 4 அலைகளாக அது வந்து எடுத்திருக்காங்க. ஒரு ஓஷனை வந்து 4 விதம் எடுக்கும் பொழுது காற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் அடிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா. சோ இந்த பக்கம் போற அலை, இந்த பக்கம் போற அலை, இந்த பக்கம் போற அலைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அலை வரைக்கும் தான் ஈஸ்ட் ஃபேஸ், ஈஸ்ட் வேவ் மட்டும்தான் நம்ம வந்து படிக்கிறோம். ஸோ பக்தி சாஸ்திரி வரைக்கும் அது வரைக்கும் தான் செய்யறது. ஸோ உற்சாகன் நிச்சயா தைரியா தத்தத் கர்ம பராவர்த்தனக சங்கத் தியாகாத் சதோவிருதே சத்பிர் பக்தி பிரசித்தியதி. உற்சாகம் என்றால் உற்சாகம், நிச்சயாத் மீன்ஸ் நிச்சயமாக, தைரியம், தைரியாத் மீன்ஸ் தைரியம் ஆக்சுவலி. ஸோ கர்மம், அதாவது ப்ராசஸ் ஆஃப் பக்தி யோகம் என்ன பண்றாங்கனாக்கா இட் கேன் பி எக்ஸிக்யூட்டட் சக்சஸ்ஃபுல்லி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தி யோகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றிகரமாக நம்மளால செயல்படுத்த முடியும். எப்படி என்றால் வித் ஃபுல் ஹார்ட்டட் என்தூசியாசம். மனசுல பாத்தீங்கன்னாக்கா முழு மனதோட நம்ம வந்து அதை எடுத்து செல்லணும். என்தூசியாசம் மீன்ஸ் அதாவது உற்சாகம். பர்சீவரன்ஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து தங்கு தடை இல்லாம நம்ம எடுத்துட்டு போறது. கண்ட்ரோல் அதாவது அந்த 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 இதுல வந்து நம்ம எடுத்துட்டு போறது, எந்தவித டீவியேஷன்ஸ் இல்லாம எடுத்துட்டு போறது, டிட்டர்மைண்டா எடுத்துட்டு போறது. பை ஃபாலோயிங் இந்த எல்லாமே என்தூசியாசம், பர்சீவரன்ஸ் அண்ட் டிட்டர்மினேஷனுடைய எல்லா 3 வேர்ட்ஸ்னுடைய நோக்கமே என்னன்னாக்கா நம்பிக்கை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தி செயலை நம்ம செய்யும் பொழுது எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எஸ் ஐ ஹாவ் டு கோ ஹெட் அப்படிங்கிற அந்த மனசோட போகணும். பை ஃபாலோயிங் த பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ், அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு இல்லையா, வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணி இன் அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் அண்ட் பை என்கேஜிங் கம்ப்ளீட்லி இன் த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் குட்னஸ். நல்ல செயல்கள்ல நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து இந்த லோக கல்யாணத்திற்காக இருக்க வேண்டும், நம்மளுடைய சுயநலத்திற்காக இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், கீழே ஒரு ஸ்டோரி இது. ஒரு குருவி வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய முட்டைகளை வந்து அதாவது பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும்னு நினைச்சிட்டு ஒரு கடல் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா சேமித்து வைத்திருந்தது. ஆனா அலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடிச்சுன்னு போயிடுச்சு அந்த முட்டைகளை எல்லாம். ஸோ அந்த குருவி வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மோஸ்ட்லி பாகவதத்துல தான் இருக்கணும். நம்ம ஐ டோன்ட் நோ வெதர் வில் கெட் திஸ் ஸ்டோரி ஆர் தேர். ஸோ இது வந்து சொல்றது என்னன்னாக்கா இன்டென்ஷன் வந்து குட்டா இருந்தா டிட்டர்மினேஷனோட நம்ம செயல்படுத்தணும்னாக்கா அது வந்து வில் பி ரீச்சிங் த கோல் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை தான் இது. ஸோ இந்த முட்டையெல்லாம் போயிடுத்தே தன்னுடைய அதாவது குஞ்சு பொறிச்சு தன்னுடைய குழந்தைகளை அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வம்ச விருத்தி தானே அது செஞ்சுட்டு இருந்தது. ஸோ அங்க பார்க்கும் பொழுது இந்த குருவி என்ன பண்ணுது, அதுக்கு மனசு அப்செட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த கடலை பார்த்து கேட்கின்றது, என்னுடைய அந்த அந்த முட்டைகள்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பீல் பண்ணுது. ஆனா கடல் எதுவுமே சொல்றதே இல்லை. ஏன்னா கடலுக்கு வந்து இந்த குருவி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் லைக் ஒரு ஒரு டிராப் கூட கிடையாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி கடல் மிக பெரியது. குருவி என்ன செய்துரு போகுது கடலை போயின்ட்டு. ஸோ உடனே என்ன பண்ணுது, குருவி சொல்லுது, உன்னுடைய நீரை எல்லாம் மொண்டு நான் ஊத்திடுவேன் அப்படின்னு சொல்லுது. இது நடக்குமா? கண்டிப்பாக முடியாது. ஆனா அந்த பறவையினுடைய மன உறுதியை நம்ம மெச்சணும் இல்லையா. வெதர் தட் இஸ் ஃபீசிபிள் ஆர் நாட், அது இன்னொன்னு இன்டென்ஷன் என்ன, தன்னுடைய முட்டைகளை அது கேட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து கருடாழ்வார்க்கு போய் சேர்ந்தது ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து பறவைகளுடைய அரசன் இல்லையா. ஸோ அவரும் வந்தார். ஸோ அப்போ வந்து கடல் கிட்ட வந்து சொல்லும் பொழுது கடலும் வந்து திருப்பி அந்த முட்டைகளை திருப்பி கொடுத்தது அப்படிங்கிற இந்த கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது அந்த காலத்துல நடந்த ஒன்று. ஸோ அந்த குருவினுடைய அந்த மன உறுதி மாதிரி இருக்கணும் நாம் எல்லாமே பக்தி சேவை செய்யும் பொழுது. ஸோ அதாவது எந்த ஒரு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளா இருந்தாலும் சரி, பக்தி சேவை செய்வதாக இருந்தாலும் இந்த குருவிக்கு இருந்த இந்த மன உறுதி, அதை எது நம்மளால முடியறதோ இல்லையோ, எஸ் ஐ ஹாவ் டு ட்ரை அண்ட் தென் ஐ ஹாவ் டு டூ இட் அப்படிங்கிற அந்த டிட்டர்மைண்ட் பர்சீவரன்ஸ், என்தூசியாசம், அதாவது பாத்தீங்கன்னா உற்சாகம், இதோடதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யணும். தைரியம்,
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டர்மைண்டா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மனசு நமக்கு வரணும். சிமிலர்லி த பிராக்டிஸ் ஆஃப் யோகா, எஸ்பெஷலி பக்தி யோகா பாத்தீங்கன்னாக்கா மே அப்பியர் டு பி வெரி டிஃபிகல்ட் ஜாப். ஸோ பிராக்டிஸ் பண்றது தான் நமக்கு டிஃபிகல்ட், செய்யறது வந்து நமக்கு டிஃபிகல்ட் கிடையாது. பக்தி செய்யறது நம்ம செய்யலாம், ஆனா வந்து அதை டெய்லி நம்ம செய்யறோம் பாருங்க, அங்கதான் நமக்கு கஷ்டமான சூழ்நிலை. ஸோ அதை வந்து நம்ம டிட்டர்மினேஷனோட எஸ் இது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சுட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நம்மளால செய்ய முடியும், சாத்தியமாகும். சனேக ஷானைர் உபராமேத் புத்தயா திருதி கிருதயதா ஆத்மா சம்சதம் மனஹ கிருத்வா நா கிஞ்சித் அபி சிந்தையேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது கிராஜுவலி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு படியாக with full conviction, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அக்செப்டன்ஸோட one should become situated in trance. அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஆழ்நிலையில வந்து தன் மனதை வந்து லயிக்க வேண்டும். எப்படி? பை மீன்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புத்தியை நம்ம உபயோகப்படுத்த வேண்டும். thus the mind should be fixed on the self alone. ஆத்மாவில் நாம நினை கொள்ள வேண்டும். and should think of nothing else. வேற எதையுமே நம்ம வந்து நிலைக்க கூடாது. இது சமாதி நிலைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரத்யகாரா, அதாவது புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறது இது வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தாரணா, இப்ப வந்து இந்த 2 புருவங்களுக்கு மத்தியில வந்து மனதை நிலைநிறுத்தி, அதுக்கப்புறம் ஆத்மாவில் நிலைநிறுத்தி, பகவானை நம்ம ஹிருதயத்துல நிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா நம்ம யோக பயிற்சியை பயில்வதற்காக நம்மளை வந்து தயார்படுத்திக் கொள்ளுதல். ஸோ புவர் கன்விக்ஷன் அண்ட் இன்டெலிஜென்ஸ் ஒன் ஷுட் கிராஜுவலி சீஸ் சென்ஸ் ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய அதாவது அவருடைய பகுத்தறிவும் பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கன்விக்ஷன் என்பது என்னன்னாக்கா எஸ் இது நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த இது நாம வந்து செய்ய போறோம்ன்றது அந்த இது. கன்விக்ஷன் மீன்ஸ் யூ ஆர் கிவிங் த வேர்ட், எஸ் ஐ எம் கோயிங் டு டேக் இட் அப் என்ற அந்த மனசுல உறுதி இருக்கு இல்லையா, அந்த உறுதி. ஸோ சீஸ் த சென்ஸ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது அதுதான் வந்து பிரத்யகாரம். அதாவது பாத்தீங்கன்னா புலன்களை எல்லாத்தையும் ஒரு போல இழுத்து உள்ள செல்ஃப் கண்ட்ரோல்ல வைக்கிறது. The mind being controlled by the conviction, meditation and cessation of the senses should be situated in the trance. இந்த செயலை செய்யும் பொழுது நாம் ஆட்டோமேட்டிக்கலி சமாதி நிலைக்கு செல்கின்றோம். இந்த செயலை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராக்டிஸ் பண்ண will attain, தியான பயிற்சியை நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண சமாதி நிலைக்கு செல்கின்றோம். யதோ யதோ நிச்சலதே மனசா சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியமாத் எய்தத் ஆத்மன்யேவ வசம் நயேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரம் வாட் எவர் வேர் எவர், அதாவது எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலுமே the mind wanders due to its flickering இல்லையா. சோ சஞ்சலம் அடைகின்றது இல்லையா. இந்த மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து இப்படி போகலாமா அப்படி போகலாமா, சோ இது கரெக்டா இது தப்பா, இப்படி செய்தால் நல்லதா அப்படி செய்தால் நல்லதான்ற அந்த இது இந்த பலவிதமான ஆலோசனைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசுல ஓடிண்டே இருக்கும். நம்ம இங்கேயேதான் உட்கார்ந்துருப்போம், ஆனா எவ்வளவு தூரத்துக்கும் நம்ம வந்து போயிட்டு வந்திருப்போம். வைகுண்டத்துக்கு கூட நம்ம போயிட்டு வரலாம் திங்கிங்ல, அந்த மாதிரி ஒரு இது நம்மளோட தாட் ப்ராசஸ் அங்க எடுத்துட்டு போனோம்னாக்கா we are reaching to வைகுண்டா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ டியூ டு இஸ் ஃபிளிக்கரிங் அண்ட் அன்ஸ்டடி நேச்சர், அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மனசு எப்பவுமே வந்து ஸ்டெடியா இருக்காது, அதை இழுத்து வச்சுதான் நம்ம வந்து ஸ்திரமான ஒரு மனநிலைக்கு எடுத்துட்டு வரணும். ஸோ ஒன் மஸ்ட் சர்டன்லி வித்ட்ரா இட் அண்ட் பிரிங் இட் பேக் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் செல்ஃப். அதாவது அதாவது பாத்தீங்கன்னா தன்னுணர்வு பாதையில ஒருத்தர் வந்து முன்னேறி செல்லணும்னாக்கா மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்குள்ளே வந்து கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடிய அந்த இதுல கொண்டு வரணும். இல்லை என்றால் புலன்களுக்கு இந்த மனது வந்து அடிமையாகிவிடும். the mind of nature of mind is flickering and steady. அதுதான் மனதினுடைய இயல்பு இல்லையா. நம்ம வந்து காற்றை கூட அடைத்து விடலாம், ஆனா வந்து அடக்கி விடலாம், ஆனா மனதை அடக்குதல் என்பது மிகவும் கடினமான செயல். பட் செல்ஃப் ரியலைஸ்ட் யோகி, அதாவது பாத்தீங்கன்னா தன்னுணர்வுல வந்து நிலைத்திருக்கக்கூடிய ஒரு யோகியானவன் கேன் கண்ட்ரோல் இஸ் மைண்ட். அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை ஈஸியா கட்டுப்படுத்த முடியும். மைண்ட் ஷுட் நாட் கண்ட்ரோல் ஹிம், அதுதான் நம்ம தெரியும். மனதை வந்து அவன் கட்டுப்படுத்தணும், அவன் வந்து மனதுக்கு அடிமை ஆகிவிடக்கூடாது. அதாவது இன்டைரக்ட்லி இது வந்து புலன்களுக்கு அடிமையாவது மனதுதான். சோ அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஆக்ஷன்ஸ்ல நம்ம வந்து இறங்கிடுறோம். ஒன் ஹூ கண்ட்ரோல்ஸ் த மைண்ட் இஸ் கால்ட் அஸ் அ கோஸ்வாமி. கோ என்றால் புலன்களை குறிக்கின்றது, சுவாமி என்றால் கண்ட்ரோலர் என்று பெயர். சோ புலன்களை கட்டுப்படுத்துபவருக்கு தான் வந்து கோஸ்வாமி என்று பெயர். ஆனா ஒருத்தர் வந்து மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவன் கோதாசா ஆகிவிடுகின்றான். அதாவது தாசா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா சர்வெண்ட். சோ புலன்களுக்கு தாசனாக ஆகிவிடுகின்றான். சோ நாம் எல்லாருமே கோஸ்வாமியாக ஆகணும்னு நினைக்கணும். சோ கோதாசனாக இருந்தாலும் கோஸ்வாமிக்கு நம்ம வந்து முன்னேறி செல்லணும்.
பிரசாந்த மனசாம் ஹே ஏனம் யோகினாம் சுகம் உத்தமம் உபைத்த சாந்தம் ராஜசம் பிரம்மபூதாம் அகல்மஷம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகியானவன் whose mind is fixed on me, பகவான் மேல தன்னுடைய மனதை அவன் நிலை நிறுத்தின்றால் வெரிலி அட்டைன்ஸ் ஹையஸ்ட் ஹாப்பினஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் ஈஸியாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சச்சிதானந்த அந்த ஆனந்த நிலையை வந்து அவன் வந்து பேரானந்த நிலையை அடைகின்றான். பை வர்ச்சு ஆஃப் இஸ் ஐடென்டிட்டி வித் பிரம்மன். ஸோ ஒரு உயிர்வாழி அதிகபட்சமாக பிரம்ம நிலை சமாதி நிலையை தான் காண முடியும். ஸோ அந்த நிலைக்கு செல்லும் பொழுது அவன் he becomes a liberated soul. அவன் வந்து கட்டுண்ட ஆத்மாவிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மா நிலைக்கு அவன் செல்கின்றான். his mind is peace. அவனுடைய மனது பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி உருகின்றது. his patience are quieted. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய ஆர்வங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடக்கப்பட்டு விடுகின்றது. அதாவது சைலண்ட் ஆயிடும். குவைட் மீன்ஸ் நிதானம். ஸோ அதாவது அவன் அது எல்லாமே வந்து ஒரு ஆக்ஷனுக்கே இருக்காது. நம்ம பேஷன் என்னாக்கா ஆர்வம், எதன் மேலேயும் நம்ம பற்று கொண்டு செல்கின்றோம் இல்லையா, அந்த பற்று எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சப்ரஸ் ஆயிடும். அண்ட் இஸ் ஃப்ரீட் ஃப்ரம் த சின். அதாவது பாத்தீங்கன்னா பாவங்களில் இருந்து அவன் விடுதலை பெறுகின்றான். So Brahma Bhuta is the state of being free from material contamination. So அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம பூதா பூதா என்பது இந்த லோகத்தில இருக்கக்கூடிய இந்த உயிர்வாழிகளை பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த லோகத்துக்கு வந்திருக்கக்கூடிய உயிர்வாழிகள் இல்லையா. ஸோ நாம் எல்லாருமே அதிகபட்சமா வந்து பிரம்ம நிலையை தான் காண போறோம். ஸோ இந்த பிரம்ம பூதா என்பது இந்த லோகத்தை குறிக்கின்றது. ஸோ ஃப்ரீ ஃப்ரம் த இந்த பிரம்மமா இருக்கக்கூடிய இந்த ஆன்மா வந்து இந்த பௌதிக இயற்கையினுடைய கலங்கங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையணும். அப்படி விடுதலை அடைந்திருந்தால் அந்த ஆத்மாவுடைய நிலை என்னவா இருக்கும்னாக்கா சிச்சுவேட்டட் இன் த டிரான்ஸ்டென்டல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட். பகவானுடைய அந்த கைங்கரியத்துல வந்து அவங்க வந்து ஈடுபட்டிருப்பாங்க. மத் பக்திம் லப்தே பராம் 18வது சாப்டர்ல 54th ஸ்லோகத்துல சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தை இங்க. One cannot remain in quality of Brahman, that is absolute, until one's mind is fixed on the lotus feet of the Lord. So பகவான் மேல மனதை நிலை நிறுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக அவர்களால் வந்து இந்த பிரம்ம நிலையில வந்து ஸ்திரமாக இருக்க முடியாது. அதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் யுஞ்வான் ஏவம் சதாத்மானம் யோகி விக்த கல்மஷக சுகேன பிரம்ம சம்பிரசம் அத்தியந்தம் சுகம் அஷ்ணுதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெடி இன் த செல்ஃப். அப்படி அந்த ஆழ்நிலை சமாதி நிலையில போய் நிலை பெற்ற ஒருத்தர் வந்து அதிலேயே ஸ்திரமாக இருக்கும் பொழுது பீயிங் ஃப்ரீட் ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் கண்டாமினேஷன், இந்த பௌதிக கலங்கங்களிலிருந்து விடுதலை பெற்று the yogi achieves the highest perfectional stage of happiness. அதாவது பரமானந்த நிலை, பேரானந்த நிலை, அந்த சச்சினானந்த நிலையை வந்து அடையக்கூடிய அந்த இதுக்கு செல்கின்றார். டச் வித் த சுப்ரீம் கான்சியஸ்னஸ், பகவானோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளது. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரியலைசேஷன் மீன்ஸ் நோயிங் ஒன்ஸ் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் இன் ரிலேஷன்ஸ் டு த சுப்ரீம். அதுதான் டெஃபினிஷன். ஸோ தன் உணர்வு என்பது என்ன அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் கேட்டாங்கன்னாக்கா திஸ் இஸ் த ஆன்சர் நீங்க வந்து சொல்ல வேண்டியது. ஸோ ஒருவர் விடுதலை அடையக்கூடிய அந்த நிலையை பற்றி உணரும் பொழுது அவர் அந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை அவர் வந்து தெரிந்து கொள்கின்றார். ஸோ அப்படி இந்த இண்டிவிஜுவல் சோல் பார்ட், ஏன்னா நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் இல்லையா, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த சுப்ரீம். அவருடைய பொசிஷன், நம்ம எல்லா உயிர்வாழிகளுமே பகவானுக்கு கைங்கரியம் செய்வதற்காகவே இந்த லோகத்திற்கு வந்திருக்கின்றோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம சம்ஸ்பர்ஷா அப்படிங்கிறது அந்த விளக்கம். ஆக்சுவலி சர்வபூதாஸ்தம் ஆத்மனம் சர்வபூதானி சாத்மனி இக்ஷதே யோகயுக்தா ஆத்மா சர்வத்ரா சமதர்ஷனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையான யோகி வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்சர்வ்ஸ் மீ இன் ஆல் பீயிங்ஸ், எல்லா உயிர்வாழிகளிடத்திலுமே நான் இருக்கின்றேன் என்பதை வந்து அவன் உணர்கின்றான். அண்ட் ஆல்சோ சீஸ் எவ்ரி பீயிங் இன் மீ, எல்லா உயிர்வாழிகளிலுமே பாத்தீங்கன்னாக்கா சீஸ் எவ்ரி பீயிங், பகவானுடைய அந்த ரூபத்திலே அனைத்து உயிர்வாழிகளும் இருப்பதை அவன் உணர்கின்றான். And indeed the self-realized man sees everywhere, seems me everywhere. எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு அடைந்த ஒரு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே பகவான் இருக்கின்றார், அவருடைய ரூபம்தான் எல்லாமே அப்படிங்கறத வந்து அவரால் உணர முடியும், பார்க்கவும் முடியும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். So as a mother is neutral to different kinds of children, the supreme father is also like that இல்லையா. நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான் இல்லையா.
சோ ஒருத்தர் நல்லவராக இருக்கலாம், ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை கொண்டவராக இருக்கலாம், ஒருத்தர் வந்து கொள்ளை அடிக்கிறவங்களாகவும் இருக்கலாம், ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகியாக இருக்கலாம். ஆனா எல்லா ஹிருதயங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் உட்கார்ந்துருக்காரு இல்லையா? சோ ஒவ்வொரு பிள்ளை ஒவ்வொரு சுபாவத்துல வந்து சிலர் குரோதமாக இருப்பார்கள், சிலர் சாந்தமாக இருப்பார்கள். சோ இந்த மாதிரியான நிலைகள் வந்து உண்டு. சில பேர் பேராசை கொண்டு இருப்பார்கள், அந்த மாதிரி சில பேர் மன அழுத்தம் நிறைய இருக்கும், அதாவது வெளியே எதுவும் பேச மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு நிலை. சோ ஒவ்வொருத்தருடைய சுபாவம் அவர்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த 3 குணங்களோட அவர்கள் ஐக்கியமாயிருப்பார்கள். ஆனா மதர் அஸ் எ மதர்லி பொசிஷன்ல இருக்கக்கூடிய பகவான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் சமநோக்கோட தான் இருப்பார். அவர் யாருக்குமே தண்டனை வழங்குவது கிடையாது இல்லையா? நாம செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நம்மளை வந்து இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாற்றுகின்றார். அது ஒண்ணுதான் அவர் நமக்கு கொடுக்கக்கூடியது. தண்டனை என்பது எதுனாக்கா நாம செய்த கர்மங்களுடைய விளைவுகளை நாம அனுபவித்திருப்போம், அதுதான் தண்டனை நமக்குன்னு. நாம நினைக்கலாம் பகவான் நம்மளை தண்டிச்சிருக்காருன்ட்டு. உண்மையிலே பகவான் நம்மளை தண்டிக்கிறது கிடையாது. நாம செய்த கர்மங்களுடைய விளைவுகளை நாம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து. கான்சிக்வென்ட்லி த சூப்பர் சோல் இஸ் ஆல்வேஸ் இன் எவ்ரி லிவிங் பீங். ஏன்னா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் உட்கார்ந்துருக்கார் இல்லையா? எல்லா உயிர் வாழிகள் இதுல ஹிருதயத்துல 2 எனர்ஜி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், இன்ஃபீரியர் எனர்ஜி, சுப்பீரியர் எனர்ஜி. அதாவது பரா அபரா, அதாவது ஆன்மீக உலகம், இந்த பௌதிக உலகம். இங்க இருக்கிறது எல்லாமே இன்ஃபீரியர், அங்கே வந்து சுப்பீரியர் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். த லிவிங் என்டிட்டி ஆல்தோ பார்ட் ஆஃப் சுப்பீரியர் எனர்ஜி. ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா சுப்பீரியர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயர்வான ஆற்றலோட சம்பந்தப்பட்டது. இந்த உடல் தான் வந்து இன்ஃபீரியர் எனர்ஜி ஆக்சுவலி. ஸோ திஸ் கண்டிஷன்ட் பை த இன்ஃபீரியர் எனர்ஜி. த லிவிங் என்டிட்டி இஸ் ஆல்வேஸ் இன் த லார்ட்ஸ் எனர்ஜி இல்லையா? ஆத்ம ரூபத்துல நம்ம வந்து பார்க்கும் பொழுது பகவானோட எப்பவுமே நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனா அதை நம்ம உணர்ந்து செயல்படும் பொழுது அந்த கனெக்டிவிட்டி ஈஸியா நம்ம அச்சீவ் பண்றோம். ஆனா இந்த ஞானத்தை தெரியாதவர்கள் இந்த உடலாலேயே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு இந்த உலகத்திலேயே நம்ம திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கோம். எவ்ரி லிவிங் என்டிட்டி இஸ் சிச்சுவேட்டட் இன் ஹிம் இன் ஒன் ஆர் த அதர் வே இல்லையா? எல்லாருடைய ஹிருதயங்களையுமே பரமாத்மாவாக குடிக்கொண்டுள்ளார். The yogi sees equally because he sees all living entities although in different situations according to the results of the fruitive work. இதுதான் கர்ம பலன் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலனுக்கு ஏற்றவாறு தான் ஒவ்வொரு உயிர்வாழிகளுடைய நிலைகள் வந்து வெவ்வேறாக இருக்கின்றன. ஆனா உண்மையிலே ஒரு யோகியானவன் பாத்தீங்கன்னாக்கா எல்லா உயிர்வாழிகளையும் ஒரு போலவே காண்கின்றான். The living entity serves the material senses. இந்த உயிர்வாழிகள் இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல ஈடுபட்டு இந்த புலன்கள் எல்லாமே பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, அதுக்கே அவனுடைய சர்வீஸ். So while in the spiritual energy he serves the supreme lord. ஆனா ஆத்ம ரூபத்துல இருக்கும் பொழுது பகவானுக்கு அவன் வந்து சேவை புரிகின்றான். So டைரக்ட்லி நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் இதுல போகும்பொழுது பௌதிக இயற்கையில இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தானா விலக ஆரம்பிச்சிடும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். அப்படின்னா இந்த ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பிரிச்சுவல் மார்க்கத்துல வந்து தன்னை எடுத்து செல்கின்றது அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கணும். இன் எய்தர் கேஸ் த லிவிங் என்டிட்டி இஸ் த சர்வெண்ட் ஆஃப் த காட். நாம் எல்லாருமே பகவானுக்கு தாசன் தான். ஸோ திஸ் விஷன் ஆஃப் ஈக்வாலிட்டி இஸ் பர்ஃபெக்ட் இன் த பர்சன் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல இருக்குங்களால உணர முடியும். யோ மாம் பஷ்யதி சர்வத்ரா சர்வம் சாமயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி ந சாமேன பிரணஷ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா for one who sees me everywhere and sees everything in me. எல்லாம் பகவானிடத்தில் இருக்கின்றது, எல்லாருடைய ஹிருதயங்களிலும் பகவான் இருக்கின்றார் அப்படின்னு யார் ஒருவரால் காண முடிகின்றதோ, I am never lost nor he is lost to me. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் என்றுமே பாத்தீங்கன்னாக்கா காணக்கூடியவராக இருக்கின்றார் பகவான். அவருக்கு எப்பொழுதுமே காட்சி அளிக்கின்றார். அவரும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவான் குடிக்கொண்டிருக்கின்றார் என்ற அந்த இதுவும் வந்து அவருக்கு புரிய தொடங்கும். சோ அதாவது he is never lost, எங்கேயுமே போகல, பகவான் நம்மளோட தான் இருக்கார் அப்படிங்கிற ஞானம் அந்த உயிர் வாழிக்கும் தெரியும், அதை அவர் உணர்வார். அதே மாதிரி பகவானும் அப்படிப்பட்ட உத்தமமான பக்தரை எப்பவுமே வந்து கைவிடுவது கிடையாது. அண்ட் he will never lost to me அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். அப்படின்னா அவர் நல்லா பிடிச்சு வச்சுக்குவார் அப்படின்ற அர்த்தம். சோ நம்ம வந்து இந்த ஞானத்தை நம்ம அடையணும்னாக்கா பக்தியில நம்ம வந்து நம்மளை எடுத்துட்டு போகணும். சோ எல்லாவற்றிலையுமே பகவானை காணும் பொழுது நம்மளுடைய சுபாவம் கூட பாத்தீங்கன்னாக்கா மாறிடும் இல்லையா? சோ நம்மளுடைய விரோதியா இருந்தாலுமே அவனுடைய ஹிருதயத்திலயுமே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார். சரி,
அந்த அப்ளிகேஷன் ஆஃப் தட் நாலேஜ் நம்ம அப்ளை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல எவ்வளவு கோவம் இருந்தாலுமே அந்த க்ஷணமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we will try to console ourselves. ஸோ அதனாலதான் பக்தி மார்க்கத்துல போறது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒழுக்கம், அதுக்கப்புறம் வந்து நன்மையான பேச்சு, நமக்கு நன்மை இல்லை அடுத்தவர்களுக்கும் நன்மையான பேச்சு, அடுத்தவர்களுக்கும் நல்லது நடக்கணும்ன்ற அந்த எண்ணங்கள், இது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துட்டே இருக்கும் நம்ம. ஸோ அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் தான் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம செய்யணும். பகவத்கீதையை படிக்கிறது மட்டும் பத்தாது, அதை வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல உபயோகப்படுத்தணுமோ கண்டிப்பாக அதை நம்ம யூஸ் பண்ணாதான் நாமளும் வந்து இந்த மார்க்கத்துல வந்து முன்னேறி செல்ல முடியும். ஸோ நம்ம எல்லாம் படிக்கிறோம், ஸோ இது எல்லாமே ஏட்டுக்கல்வியா மட்டும் நம்ம வச்சிடக்கூடாது. வி ஷுட் அப்ளை. ஸோ அவங்க நமக்கு வந்து நாம வந்து அவங்கள விரோதியா பாவிக்கல, ஸோ அவங்க நம்மள விரோதியா பாவிச்சாலும் நாம அவங்கள பாவிக்க கூடாது. ஸோ அந்த மனப்பக்குவம் நமக்கு வரணும். தட் இஸ் த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். ஸோ பர்சன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் certainly sees Lord Krishna everywhere. பகவான் நம்ம கண்ணு முன்னாடி நம்மளை சுத்தி கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா he will apply and he sees everything in Krishna. அதுக்கப்புறம் பகவான் இடத்துல எல்லாமே, எல்லா அண்டங்களும் அவரிடத்துலதான் இருக்கு, அவர் தான் தாங்கின்னு இருக்கார் அப்படிங்கிற ஞானத்தையும் அவன் அப்ளை பண்ணுவான். Such a person may appear to see all separate manifestations of the material nature, but in each and every instant he is consciousness of Krishna, knowing that everything is the manifestation of Krishna's energy. பகவானுடைய ஆற்றல்கள் தான், வைபவங்கள் தான் இது எல்லாமே என்ற அந்த ஞானத்தை அவன் வந்து புரிந்து கொள்கின்றான். So Krishna consciousness is a development of love for Krishna. அதாவது பாத்தீங்கன்னா பகவான் மேல பிரேம பக்தி. The position transcendental, a position transcendent even to the material liberation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி, பிரேம பக்தியை வளர்த்து கொள்ளும் பொழுது இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா விலகின்றோம். இட் இஸ் த ஸ்டேஜ் பியாண்ட் த செல்ஃப் ரியலைசேஷன் at which a devotee becomes one with Krishna, in the sense that Krishna becomes everything for the devotee and the devotee becomes full loving in Krishna. இது பிரேம பக்தியினுடைய சுபாவம். இது வந்து ஹையஸ்ட் லெவல். இது எல்லாருக்குமே சாமானியமாக அமையாது. வில்வமங்கல தாகூர், ஸோ வில்வமங்கல தாகூர் என்ன பண்ணாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ பகவான் அவருடைய கண்ணையே குத்திக்கிறார் இல்லையா, பகவான் எனக்கு வந்து வழிகாட்டுவார் பக்தியில. அதாவது நம்ம செய்யக்கூடிய தவறை நாம உணரும் பொழுது இனிமே அதை செய்யக்கூடாதுன்ற அந்த மனசும் வருது இல்லையா. ஸோ அதுல இருந்து இந்த கண் இருந்தாதானே நான் வந்து கெட்டது செய்யறேன்றது அந்த கண்ணையே அவர் எடுத்துடுறாரு. ஸோ கடைசி வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது வரைக்குமே பகவான் தான் அவரோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரோட வந்து சப்போர்ட் பண்ணார். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரேம பக்தி வளர்த்துக்கணும். மீராபாய். ஸோ இந்த மாதிரி பிரேம பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானே இறங்கி வந்துருவார். ஸோ பிரேம பக்தி வந்து சாமானியமா எல்லாருக்குமே அவர் அங்கே அப்ரூவ் பண்றது கிடையாது. ஆனா பிரேம பக்தியில இருப்பவர்களுக்கு அவரே வந்து தாசனாக ஆகி விடுகின்றார். அதுதான் இதனுடைய ஃபுல் மீனிங். எடுத்துட்டா கூட நம்ம வந்து தட் இஸ் த இன்டென்ஷன் ஆஃப் திஸ் கான்டெக்ட் ஆக்சுவலி. ஸோ பிரம்ம சமீதால பாத்தீங்கன்னாக்கா ஸோ பிரேமாஞ்சனம் சுச்ரித பக்தி விலோச்சனேன சந்தா சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் ஷாமசுந்தரம் அசிந்த்ய குணாஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. பகவான் நம்மளை ரட்சிப்பார் எப்பவுமே. தமஹம் பஜாமி. ஸோ கோவிந்தம் ஆதி புருஷம். ஸோ ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே ஹென்ல பாத்தீங்கன்னா ஆதி புருஷராக பாத்தீங்கன்னாக்கா பகவான் கோவிந்தரை தான் சொல்கின்றார். ஐ வர்ஷிப் த பிரிமிவல் லார்ட், அதாவது முதன்மையானவர் கோவிந்தா, who is always seen by the devotee. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்தரால வந்து அவரை எப்பொழுதுமே காண இயலும். whose eyes are anatoid with the pulp of love. அவர் கண்கள் நம்ம கண்ணுக்கு எல்லாமே மை தீட்டுறோம் இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி என்னும் அந்த மையை எடுத்து நம்ம வந்து தீட்டி வச்சிருக்கோம். is seen in his eternal form. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நித்தியமான ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அந்த பக்தனால காண முடியும். of ஷாமசுந்தரா, அதாவது ஷாமசுந்தரம் அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா கார்மேக வண்ண கண்ணன் அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் காண முடியும். situated within the heart of the devotee. அந்த பக்தனுடைய ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயேஷு சாந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அப்படிப்பட்ட பக்தனுடைய ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கார், ஷாமசுந்தரமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா வீற்றிருக்கின்றார். அதுதான் அந்த பிரம்ம சமீதாவுடைய விளக்கம் ஆக்சுவலி. சோ அது மாதிரி பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உத்தமமான பக்தர்களால் ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். சோ நாமும் அந்த நிலைக்கு போகணும்னா by practice we can achieve.
ஸோ நம்ம வந்து விடாமுயற்சியோட நம்ம வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு பக்தி சேவையும் பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடையும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சின்சியாரிட்டி இருக்கணும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சீரியஸ்னஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விடாமுயற்சியோட அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். சர்வபூதாஸ்தியம் யோமாம் பஜதே ஏகத்வம் அஸ்திதஹ சர்வார்த்த வர்த்தமான்யோபி சோ யோகிமயி வர்த்ததே. So the yogi who knows that I and the supreme soul and the super soul within all creatures are one, worships me and reminds me always in me in all circumstances. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னை ஒரு யோகியானவன் who knows that I, that means பகவானை குறிக்கின்றது, அந்த சூப்பர் சோல், அதாவது அவர்தான் எல்லாருடைய எல்லாருடைய ஹிருதயங்களில், நாம இந்த உடலுக்கு மட்டும்தான் ஸ்ரேத்ரஜ்ஞன், ஆனா பகவான் எல்லா உடல்களுக்குமே ஸ்ரேத்ரஜ்ஞன் இல்லையா? சோ அப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னாக்கா வித்தின் ஆல் கிரியேச்சர்ஸ், அப்படிப்பட்டவன் என்னை வணங்கி பாத்தீங்கன்னாக்கா அனைவரிலும் நான் இருக்கின்றேன் அப்படிங்கிற ஆல்வேஸ் ரிமைன்ஸ் இன் மீ, அதாவது பகவானுக்குள்ளே வந்து அவன் எப்பொழுதுமே இருக்கின்றான் இன் ஆல் சிச்சுவேஷன்ஸ் இன் ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ். அப்படின்னா இந்த மாதிரி மனநிலை உடையவர் பகவான் அவர்களை வந்து கண்டு கொண்டிருக்கின்றார் என்பது நம்ம புரிந்து கொள்ளணும் இல்லையா? எல்லாருடைய ஜீவராசிகளிலும் பகவான் இருக்கின்றார் என்ற அந்த ஸ்திரமான அந்த ரியலைசேஷன் வரும் பொழுது பகவானுடைய அக்கௌண்ட்ல நாம போயிருக்கோன்றது அர்த்தம். அவருடைய விசிபிலிட்டியில நம்ம இருக்கோம். அவர் அந்த எல்லாரையுமே அவர் கண்களால பார்த்துன்னு தான் இருக்கார். ஆனா பக்தர்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா? சோ அந்த டிவோட்டிஸ்க்குன்னு ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கார். சோ அந்த அக்கௌண்ட்ல போய் நாம போய் சேர்ந்துடும். A yogi who is practicing meditation on the super soul sees within him, அதாவது பாத்தீங்கன்னா தனக்குள்ளேயே himself the plenary portion of Krishna, அதாவது விஷ்ணு 4 hands, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வர ரூபம் அல்லது ஷிரோதக்ஷி விஷ்ணுவாக வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 கைகளோட சங்கு சக்கரம் அதுக்கப்புறம் கதையோட அதுக்கப்புறம் அந்த தாமரை பூவோட பாத்தீங்கன்னாக்கா அவர் ஹிருதயத்துல வீட்டு இருக்கிறத வந்து காண முடியும். This is confirmed in பக்தி ரசாமிரத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா ரூப கோஸ்வாமி அவர்கள் சொல்றாரு, நிக்கிலேஷு அவஸ்தாஷ்டு ஜெய்வன் முகே சா உச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா a devotee of Lord, கடவுளுடைய பக்தனானவன் ஆல்வேஸ் ஆக்டிங் இன் த கிருஷ்ண கான்சியஸ்னஸ், பக்தி உணர்வில் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டிருப்பவன் இஸ் ஆட்டோமேட்டிக்கலி லிபரேட்டட். அவன் வந்து எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, பகவான் மோட்சத்தை வந்து வழங்கி விடுகின்றார். நாரத பஞ்சராத்திரால என்ன சொல்றாங்கன்னாக்கா திக் காலயாத் அனாவிச்சன்னே கிருஷ்ணே சேதோ விதயாச்ச தன்மயோ பவதே ஷிப்ரம் ஜீவோ பிரம்மணி யோஜாயேத். அப்படின்னாக்கா பை கான்சென்ட்ரேட்டிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ்டா, அதாவது மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ்டா எடுத்துன்னு போறது. அந்த ஒரு இந்த ஆக்ஞா சக்கரத்துல நம்ம மனசை நிலைநிறுத்தும் போது கண்டினியூஸா அதன் மேலேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டே போறது. அதாவது அட்டென்ஷன் அது மேலே வைக்கணும் ஃபோக்கஸ். ஒன்ஸ் அட்டென்ஷன் ஆன் த டிரான்ஸ்டென்டல் ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா, ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நிலைநிறுத்திக் கொள்ளது. ஹூ இஸ் பர்வேடிங் அண்ட் பியாண்ட் த டைம் அண்ட் ஸ்பேஸ், காலத்திற்கும் அதாவது இடத்திற்கும் பாத்தீங்கன்னாக்கா அப்பாற்பட்டவர் இல்லையா? அவர் இந்த அண்டங்களுக்கு எல்லாமே அப்பாற்பட்டவர், இந்த காலத்திற்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா he is the controller of all the things இல்லையா? and one becomes observed in thinking of Krishna. அப்படிப்பட்டவர் வந்து பகவானுடைய நினைவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா லயித்து விட்டால் and then he attains the happy state of transcendental association with him. so அதாவது சமாதி நிலையை காணும் பொழுது பகவானோட அவன் தொடர்பை எடுத்துக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆழ்நிலையான நிலைவுல பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பேரானந்தத்தை அவன் வந்து அடைகின்றான். அந்த நிலையில் அவன் நிலை பெற்று விடுகின்றான். சோ மேலும் வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குனாக்கா இன்கன்சீவபிள் பொட்டன்சி. இன்கன்சீவபிள் என்ன, நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு நம்மளால வந்து யூகிக்கவே முடியாது. அது எவ்வளவு பவுண்டரின்னு நம்மளால சொல்ல முடியாது. பொட்டன்சி அதாவது ஆற்றல்கள், பகவானை அவருடைய ஆற்றல்களை பற்றி நம்ம வேதங்கள் என்ன சொல்லுகின்றது என்றால் ஏகோ அபிஷன் பகுதாக யோ அவாபதிஹி ஐஸ்வர்யாத் ரூபம் ஏகம் ஷா சூரியவாத் பகுதேயதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு இஸ் ஒன், அதாவது பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா ஒருத்தர். அண்ட் yet he is certainly all pervading, எல்லா இடங்களிலுமே அவர் பரவி இருக்கின்றார். பை ஹிஸ் எவ்வாறு பரவி இருக்கின்றார்? பை ஹிஸ் இன்கன்சீவபிள் பொட்டன்சி, அதாவது நம்மளால வந்து யூகிக்க முடியாத அந்த எல்லையற்ற ஆற்றல்களால் பாத்தீங்கன்னாக்கா he is observed everywhere. He is been spread actually in spite of his one form. அவர் ரூபத்திலையும் இருக்கார்,
ரூபமற்ற நிலையிலும் இருக்கின்றார். He is present everywhere as the sun. ஒரு சூரியன் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகம் முழுவதுமே வந்து பிரகாசப்படுத்துவது போல அதே மாதிரிதான் பகவான் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார். ஆனா ரூபத்திலையும் அவரால் நம்ம பார்க்க முடியும். சோ ஆத்மௌபம்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோ அர்ஜுனா சுகம் யா வாதி யா துக்கம் சா யோகி பரமோ மதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஸ் எ பர்ஃபெக்ட் யோகி. ஒரு யோகியானவன் பாத்தீங்கன்னாக்கா உன்னத நிலையில் இருக்கின்றான் என்றால் by comparison of his one own self, தன்னுடைய ஆத்மத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா he will be comparing the true equality of all beings. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாரோடையும் அவன் வந்து கம்பேரிஷன் எப்படி இருக்கும்னாக்கா ஒரு ஆத்ம ரூபத்துல தான் அவனுடைய கம்பேரிஷன் இருக்கும். உடல் ரீதியாக அவன் கம்பேரிஷன் என்னைக்குமே பார்க்க மாட்டான். ஸோ சீயிங் த பாடி, இந்த மாதிரி ஒரு உடல் நமக்கு வந்து கிடைக்கணும்னா நம்மளுடைய கர்மங்கள்னால நமக்கு இந்த மாதிரி ஒரு உடல் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். ஸோ உடலால நம்ம என்னைக்குமே இந்த நித்தியமற்ற உடலால நம்ம ஐடென்டிஃபை பண்ண தேவையே கிடையாது. ஒன்லி இந்த நித்தியமான ப்ராடக்ட் நம்ம இந்த ஹிருதயத்துல இருக்கு இல்லையா, ஆத்ம ரூபத்துல தான் அனைத்து உயிர்வாழிகளையுமே அவன் வந்து will be identifying. ஸோ அப்படிப்பட்டவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா போத் இந்த டிஸ்ட்ரெஸ் அண்ட் ஹாப்பினஸ், அதாவது சங்கடமான சூழல் இருந்தாலும் சந்தோஷமான சூழ்நிலை இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்கம் அவனுக்கு இருக்கும். ஸோ ஒன் ஹூ இஸ் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் எ பர்ஃபெக்ட் யோகி. ஸோ பக்தியில நிலை பெற்று இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்ஃபெக்ட் யோகி. ஸோ அதாவது நம்ம வந்து கர்ம யோகியிலேருந்து போய் நம்ம வந்து சமாதி நிலை அடையிறது, ஞான யோகியில போய் நிலை பெற்று அதுக்கப்புறம் சமாதி நிலை அடையிறது, இதெல்லாம் கடினமான ப்ராசஸ் இல்லையா. ஆனா பக்தி யோகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து பர்ஃபெக்ஷன் எடுத்துட்டு வர முடியும் இல்லையா. பை இன்வால்விங் இந்த பக்தி ப்ராசஸ் நம்ம வந்து செய்யக்கூடிய கைங்கரியங்கள், பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்களை நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஆத்ம சுத்தம் ஏற்படுகின்றது. பேசிக்கலி எந்த யோகத்தை பயின்றாலுமே ஆத்ம சுத்தி தான் இலக்கே. ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தமானாலே அது விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு செல்கின்றது என்று அர்த்தம். ஸோ ஆத்மா எப்போ அழுக்கோட இருக்கோ அது வரைக்குமே நம்ம திரும்பி திரும்பி இங்க வந்துட்டு தான் இருப்போம். அந்த அழுக்குகள் எல்லாம் என்னன்றது நமக்கு தெரியும் இல்லையா. பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம விடணும். இது எல்லாத்தையும் விட்டாதான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்திகரிப்பு ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய சுபாவத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா மாற்றங்கள் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஒருவர் இதை 3 விடுத்து பாருங்கள், நீங்க எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே இந்த 3 குணங்களோட இருந்திருந்தா இருக்கும். ஆனா இந்த லெவல் ஆஃப் அதாவது எவ்வளவு அப்ளை பண்றன்றதுதான் வேரி ஆகும். சில பேர் எப்பயோ ஒரு வாட்டிதான் அவங்க கோவப்படுவாங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா சட்டுன்னு கோவம் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகும். அந்த கோவத்தையே நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு அந்த இதுக்கு நம்ம சென்றோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா நம்மளுடைய சுபாவம் சேஞ்சஸ், தி வே ஆஃப் கம்யூனிகேஷன், இது எல்லாமே சேஞ்ச் ஆகும். இது நம்ம வந்து we have to செக், இதெல்லாம் நம்மள அப்ளை பண்ணி பார்க்கணும். ஆனா இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னாக்கா பேசிக்கலி நம்ம பக்தியில போனா அதை ஈஸியா அடைய முடியும். ஸோ பக்தி வந்து நம்மள வந்து பார்த்தீங்கன்னா தட் பாசிட்டிவ் எனர்ஜி மேக்ஸ் அஸ் டு டிரான்ஸ்ஃபார்ம் அவர் செல்ஃப். ஸோ அதை வந்து நம்ம அந்த பாதையில சென்றோம் என்றால் ஸோ நாம வந்து உட்கார்ந்து யோக பயிற்சிகள் செய்யணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே யோக பயிற்சிகள் சொல்லி கொடுக்கறதுக்கான குருவும் நமக்கு கிடையாது இல்லையா. ஸோ அதை கரெக்டா சொல்லி கொடுக்கணும். யோக பயிற்சிகள் இந்த மாதிரிதான் செய்யணும்ன்றதுக்கு ஒரு ஆத்தென்டிக் குரு வேணும். ஸோ அந்த மாதிரி குரு கிடைச்சா நோ இஷ்யூஸ். குரு கிடைக்கலன்னாக்கா கண்டிப்பா நாம பக்தியில போனோம்னாக்கா ப்ராசஸ் ஆல்ரெடி இருக்கு, வேதங்கள்ல இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்ட்டு நம்ம எந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணாலும் அவங்க அதெல்லாமே சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம பிளைண்டா ஃபாலோ பண்ணின்னு போகும்பொழுது இந்த பியூரிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு ஏற்படும். ஸோ த காஸ் ஆஃப் டிஸ்ட்ரெஸ் ஆஃப் த லிவிங் என்டிட்டி இஸ் ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் இஸ். ரொம்ப அருமையான லைன் இது. நம்ம எதுக்கு நமக்கு இந்த சங்கடமான சூழ்நிலைகள்லாம் வர்றது சொல்லுங்க. கடவுள் என்பவர் ஒருத்தர் இருக்காருன்றதே நம்ம வந்து நிறைய டைம் மறந்து போயிடும். ஏன்னா நம்ம எல்லாமே இந்த பௌதிக இயற்கை மேல ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது கடவுளை ஒரு தூரமா வச்சிருவோம் நம்ம இல்லையா. அவர் வந்து தூரத்துல இருந்து பார்த்து இப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போறதுதான். அவர்கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பணிவன்போடு நம்ம எதுவுமே செய்யறதும் கிடையாது, பக்தியும் செய்யறதும் கிடையாது, கேட்கறதும் கிடையாது. கேட்க கூட வேண்டாம், பக்தியும் செய்ய வேண்டாம், அந்த மாதிரி நிலைக்கு இருப்போம் நம்ம வந்து. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த மன இது. ஸோ ஆல் காசஸ் ஆர் பிகாஸ் ஆஃப் மை ஆக்ஷன்ஸ் அப்படின்ட்டு, அது நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும். எஸ், this is because we forget the Lord. ஸோ கடவுளையே நம்ம மறந்துறதுனால தான் நம்ம இந்த மாதிரி நிலைகளுக்கு எல்லாம் நம்ம வருகின்றோம். ஒருத்தர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்கனாக்கா அவங்க பக்தியில போனா ஆட்டோமேட்டிக்கலி அவங்க ஸ்ட்ரெஸ் தானாவே போகும்.
கண்டிப்பாக போகும். பகவானில் மனதை லயித்து கொண்டு போனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கூட அவங்க ஈஸியா ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்க மாட்டாங்க. தே வில் பி ஏபிள் டு ஹேண்டில் த பொசிஷன். பயம் என்பதும் இருக்காது. And the cause of happiness is knowing Krishna to be the supreme enjoyer of all the activities of the human being. He is a supreme enjoyer. He is the proprietor. So அப்படிங்கிறதும் ஏன்னா படைத்ததெல்லாம் அவர் தான். ஸோ அனைத்து சந்தோஷங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தான் போய் சேருகின்றது. இப்ப நாம ஒரு நிவேதனம் பண்ணாலும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் சந்தோஷமா ஏத்துக்கிறார் இல்லையா? சோ நம்ம ஸ்ராதம் செய்தாலும் அங்க நம்ம வைக்கக்கூடிய அந்த பிரசாதம் வந்து பகவானுக்கு தான் போய் சேருகின்றது. அவ்வாறு அவர் அதை ஸ்வீகரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த பாவ விலைகள் இருந்து விமோசனம் கொடுக்கின்றார். சோ ஒருத்தருடைய சந்தோஷம், இப்போ நாமளே ஒரு நார்மலான ஒரு மனிதர், நாமளே ஒரு குட் மூட்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கீழே ஒரு எம்ப்ளாயி வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா இமிடியேட்டா கொடுத்துருவோம். தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் த எந்த உயிர் வாழியுமே. ஸோ அதனால நம்ம ஒரு சந்தோஷம் என்பது அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அவுட்கம் நம்ம வந்து கொடுத்துறோம். பகவான் எல்லாத்தையுமே சந்தோஷிக்கும் பொழுது நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா கருணையும் வந்து அளவிட முடியாத கருணையை வந்து வாரி வழங்குகின்றார். அதேதான் அது வந்து நம்ம அப்ளை பண்ணும் பொழுது இந்த மாதிரி ஆங்கிளை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோயேன். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி இந்த டிஸ்ட்ரெஸ் இது எல்லாத்தையுமே வந்து தூக்கி நம்ம கோபம் இதெல்லாம் தேவையே கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து அந்த குப்பைகள் எல்லாம் மனசுல போட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த லோகத்துல நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். அது எல்லாம் தூக்கி ஒரு பக்கமா நம்ம வெளியே வச்சிடலாம். கிருஷ்ணா இஸ் த ப்ரொப்ரேட்டர் ஆஃப் ஆல் த லேண்ட்ஸ் அண்ட் பிளானட்ஸ். அனைத்து அண்டங்களுக்குமே பாத்தீங்கன்னா ப்ரொப்ரேட்டர் மீன்ஸ் உரிமையாளர். ஸோ ப்ரொப்ரேட்டரிஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கூட கம்பெனி எல்லாம் தொடங்குறாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் இருக்கும், ஒருத்தர் பாத்தீங்கன்னா பிரைவேட் லிமிடெட் இருக்கும், டைரக்டர்ஸ் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு கம்பெனி பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரே ஓனரா இருப்பாங்க. ஸோ ஒருத்தரே ஓனரா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா டிசிஷன் வந்து அவங்களது மட்டும் தான் இருக்கும். ஆனா அதே ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனினாக்கா அதுல 10 பேருடைய டிசிஷன் வந்து அப்ரூவ் ஆனாதான் அதை எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? அதுல ஒருத்தர் நாம வந்து எஸ் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னாக்கா அது ஃபுல் அப்ரூவல்கே போகாது. ஆனா ப்ரொப்ரேட்டருக்கு வந்து ஹி கேன் டேக், ஹி ஹஸ் அத்தாரிட்டி. ஸோ ப்ரொப்ரேட்டரி இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர். அது அந்த மாதிரி ஒரு நிலையில தான் பகவான் இருக்கிறது. அனைத்து அண்டங்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த லார்ட். ஸோ அதனால் அவர் தான் படைத்தவர் அவரே அப்படின்னும் போது he is the owner of everything அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ பர்ஃபெக்ட் யோகி இஸ் த சின்சியரஸ்ட் ஃப்ரெண்ட் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். அனைத்து உயிர் வாழிகளிலே பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்சியர் ஃப்ரெண்டாக இருப்பார். ஆக்சுவலி நா தஸ்மாத் கஷ்டித் மே பிரியக்ருத் தமஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா a devotee of the Lord always looks to the welfare of all living entities இல்லையா? ஸோ யோகிகளும் ஞானிகளும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சம்பிரதாயத்துல அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அது எல்லாமே லோக கல்யாணத்துக்காக தான் இருக்கும். தன்னுடைய சுய இதுக்காக அவங்க எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. எனிதிங் வில் பி ஃபார் த ஹியூமன் வெல்ஃபேர் ஹியர். இங்க அவர்களுடைய வெல்ஃபேர் என்னன்னாக்கா அட்லீஸ்ட் இந்த லோகத்துல அவர்கள் நன்மையான பலன்களை அடைந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மோட்சகதி அடையறதுக்கான மார்க்கங்கள் தான் அவங்க நிறையவே சொல்லுவாங்க. நன்மையான பலன்கள். He is the best yogi because he does not desire perfection in yoga in the personal benefit, but he tries to for others. மற்றவர்களாக செய்யறது நன்மைகள் எல்லாமே மற்றவர்களுக்கு, பலன்கள் எல்லாம் அனைவருக்குமே செய்யறது. He does not envy his fellow living. envyனாக்க பொறாமையினுடைய ஹையஸ்ட் லெவல். அதாவது என்கிட்ட ஒன்னு இருக்கு, ஸோ உங்ககிட்டயும் ஒன்னு இருக்கு, ஆனா அது உங்ககிட்ட இருக்கக்கூடாது, அது என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ். இப்ப எப்படி வந்து துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா அவன்கிட்ட பாத்தீங்கன்னாக்கா அஸ்னாபுரம் இருந்தது, அளவிட முடியாத படைகள் இருந்தது, எல்லா செல்வங்களுமே இருந்தது. ஆனா அவனுடைய எண்ணம் என்ன, பொறாமையினுடைய லெவல் எப்படி? he was an envious person. இவங்க கிட்ட இந்திரபிரஸ்தம் இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு இது, அதுக்காக தான் அவன் வந்து சூதாட்டத்தையே வந்து அழைச்சான். ஸோ how can others be having? யார்கிட்டயுமே இருக்கக்கூடாது, நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கணும், அந்த ஒரு நேச்சர். ஸோ அந்த மாதிரி நேச்சர் வந்து நமக்கு வந்து என்னைக்குமே அழிவு பாதை தான் கொடுக்கும். ஆனா ஒரு யோகி வந்து பாத்தீங்கன்னா he will never be envious. அது நம்ம தெரிஞ்சு யோகி who has withdrawn the secluded place in order to meditate perfectly may not be a perfect as a devotee who is trying his best to run every man towards Krishna consciousness. ஸோ இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து நாம வந்து ஒரு செல்யூடட் பிளேஸ், தனிமையான இடத்தை தேடி நம்ம போய் வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. இந்த காலகட்டங்கள்ல நம்மளால செய்யறது பக்தி செய்ய முடியும், அதுக்கு தனிமையான இடம் எதுவும் தேவையில்லை. பக்தர்களோட பக்தர்களாக இருந்து கைங்கரியம் புரியறது. ஸோ அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்க நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டோம், பக்தியில மட்டும்தான் நம்மளுடைய மனது லயித்து இருக்கும். அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வய ப்ரோக்தா சாம்யேன மதுசூதனா
ஏதஸ்யாஹம் நா பஷ்யாமி சஞ்சலவாத் ஸ்திரம். அர்ஜுனர் வந்து கேட்கிறார், மதுசூதனா, the system of yoga which you have summarized, அதாவது இவ்வளவு நேரம் பகவான் வந்து இந்த யோக பயிற்சிகளை பத்தி சொல்லிட்டார் இல்லையா, சமாதி நிலை, பிரத்யகாரா, தாரணா, தியானா எல்லாமே சொல்லிட்டார். சோ பிராணாயாமா எல்லாம் முடிஞ்சிருக்கு. சோ அப்ப வந்து இப்போ வந்து அர்ஜுனர் சொல்றார், இது நமக்கெல்லாம் கூட வந்து கடினமான இது தானே, நம்மளால உட்காந்து செய்ய முடியுமா? 100% முடியாது. the system of yoga which you have summarized, இவ்வளவு நேரம் சொன்னார் இல்லையா, எத்தனை ஸ்லோகம் வரைக்கும் சொல்லியிருக்கார்? 32 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லிட்டார். appears impractical, பிராக்டிக்கலா என்னால செய்ய முடியாது இல்லையா, என்னால வந்து டெய்லி ஃபாலோ பண்ணி. அன்எடியூரபிள், எடியூரபிள்னாக்கா எடுத்துட்டு போறது, யூ cannot endure it, கண்டினியூ பண்ண முடியாது, என்னால வந்து செய்ய முடியாது. for the mind is restless or unsteady, இந்த மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா அடங்காதது, அதாவது அன்ஸ்டடி அண்ட் தென் ரெஸ்ட்லெஸ், அடங்காததும் அதுக்கப்புறம் வந்து ஸ்திரமற்ற தன்மை உடையது. அதனால எப்ப பார் வந்து சஞ்சலம் வந்துட்டே தான் இருக்கும் இல்லையா. சோ என்னுடைய மனசை வந்து என்னால கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் வந்து இங்க சொல்றாரு. இங்க வந்து சுச்சௌ தேஷே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த வேர்ட் எண்டிங் வித் முன்னாடி இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வர்றது இந்த வேர்ட்ஸ் ஸ்லோகத்துல சுஷௌ தேஷே அண்ட் எண்டிங் வித் யோகி பரமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சிகள்ல பாத்தீங்கன்னாக்கா யோகி பரமகதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த நிலையை தான் வந்து சொல்றது. ஹியர் பீயிங் ரிஜெக்டட் பை அர்ஜுனா அவுட் ஆஃப் ஃபீலிங் ஆஃப் இன்எபிலிட்டி, அதாவது நம்மளால வந்து இந்த லோகத்துல இருக்கும் பொழுதே பகவானோட இந்த உடலை விடுத்து, அதாவது இந்த தேகத்தை விடுத்து இந்த ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய அந்த பயிற்சிகளை நம்மளால கண்டிப்பாக செய்ய முடியாது. சோ he is rejecting, அர்ஜுனன் is directly rejecting. நாம கூட இது ரிஜெக்ட் பண்றோம் இல்லையா, நம்மளால இது செய்ய முடியாது. பக்தி வேணா செய்ய முடியும், ஆனா இந்த யோக பயிற்சிகள் எல்லாம் மனசை கட்டுப்படுத்தி சோ அதெல்லாம் ஒருநிலைப்படுத்தி செய்யறது எல்லாமே வந்து நம்மளால கண்டிப்பாக முடியாது. சோ அதுதான் வந்து அவுட் ஆஃப் ஃபீலிங் ஆஃப் இன்எபிலிட்டி he is rejecting அர்ஜுனர் வந்து. அதுக்கான காரணங்கள் பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வர ஸ்லோகங்கள்ல வந்து மீண்டும் கண்டினியூ பண்றோம். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிஹர்கம் மன்யே வாயோர் ஏவ சுதுஷ்கிருதம். வாயோர் ஏவ சுதுஷ்கிருதம், வாயு அதாவது பாத்தீங்கன்னாக்கா காற்றை கூட நான் அடக்கி விடுவேன், மனதை என்னால அடக்க முடியாது அப்படிங்கறத வந்து இன்னும் கண்டினியூ பண்றாரு. for the mind is restless, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனது பாத்தீங்கன்னாக்கா turbulent and obstinate, so very strong, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து அடங்காதது, அதாவது நம்மளால ஒரு நிலைப்படுத்த முடியாத ஒன்று. சோ அப்படிப்பட்ட ஒரு மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னால வந்து எனக்கு வந்து இது இயலாத காரியம், இட் சீம்ஸ் டு பி மோர் டிஃபிகல்ட், இது எனக்கு கடினமாகவே தோன்றுகின்றது. தேன் கண்ட்ரோலிங் த விண்ட், காற்றையோட நான் அடக்கிடுவேன், ஆனா மனதை என்னால கட்டுப்படுத்தி, ஏன்னா அது அடங்காதது அப்படிங்கறத வந்து சொல்றார். the mind is so strong and obstinate that it sometimes overcomes the intelligence. so and although the mind is supposed to be subservient to the intelligence, மனது எப்பொழுதுமே நம்மளுடைய அறிவுக்கேற்ற மாதிரி தான் செயல்படணும், ஆனா மனது வந்து அடக்க முடியாம போகும்பொழுது அப்ப இன்டெலிஜென்ஸும் வந்து வேலை செய்யாது. சோ அதுதான் வந்து இந்த பர்பட்ல இன்னும் வந்து டீடைலா சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஆத்மானாம் ராதினாம் வித்தி ஷரீரம் ரதம் ஏவச்ச புத்திந்து ஷாரிதம் வித்தி மனஹ பிரகர்ஹம் ஏவச்ச இந்திரியாணி ஹயன்யாஹுர் விஷயாம்சு தேஷு கோச்சரான் ஆத்மனேந்திரிய மனோயுக்தோ போக்தையோ ஆகுர் மனிஷினஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரம் இங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா இந்த இண்டிவிஜுவலிஸ், இது வந்து ஒரு ஓமை, அதாவது இந்த உடல் என்பது ஒரு எந்திரத்திற்கு நாம வந்து, அதாவது ஒரு கார், இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா காருக்கு ஒப்பிட்டு இருக்கின்றார். இந்த உடலை வந்து ஒரு காருக்கு ஒப்பிட்டப்பட்டுள்ளது. இதுல பிரயாணிக்கக்கூடிய பிரயாணி யாருன்னாக்கா இந்த இண்டிவிஜுவல், அதாவது ஆத்மாவை சொல்கின்றார்கள். அண்ட் இன்டெலிஜென்ஸ், இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த உயிர்வாழியோட ஒட்டிண்டு இருக்கிறது சூக்ஷ்ம உடலும் இருக்கு இல்லையா, இந்த சூக்ஷ்ம உடலில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த கிரைட்டீரியா எதுனாக்கா அறிவு. அவன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் த டிரைவர். சோ மனது பாத்தீங்கன்னாக்கா டிரைவிங் இன்ஸ்ட்ருமெண்ட், எந்த டைரக்ஷன்ல போகணும்ன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றது மனசுதான். அண்ட் புலன்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா லைக் ஏ ஹார்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்படுத்தக்கூடிய விதம். So self is thus the enjoyer or sufferer in association of the mind and senses. So it is understood by the great thinkers. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவன் வந்து சஞ்சலப்படுவதும் சந்தோஷிப்பதும் அவனுடைய மனதும் புலன்களும் செய்யக்கூடிய காரியங்களால் மட்டும்தான்.
சோ அது நல்ல வழியில போனா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தத்தை அடைகின்றான். அதே வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீய வழியில் செல்லும் பொழுது அதனுடைய விளைவாக வந்து துக்கத்தையே அவன் அனுபவிக்கின்றான். சோ இது மனசும் புலன்களும் செய்யக்கூடியது வந்து நம்மளால நம்ம கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வர்றது மிகவும் கடினமான செயல். சவை மனக கிருஷ்ணா பாதார விந்தை, இது நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம் இது. சோ அதாவது ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு. ஒன் மஸ்ட் என்கேஜ் ஒன்ஸ் மைண்ட் ஃபுல்லி இன் கிருஷ்ண காஞ்ச், அதாவது அவருடைய பாதாரங்க விந்தங்களுக்கு நாம வந்து நம்மளுடைய மனதை வந்து சம்பர்ப்பிக்க வேண்டும். ஸோ தே ஒன்லி தென் தே வில் தேர் ரிமைன் நோ அதர் என்கேஜ்மெண்ட்ஸ் டு அஜிடேட் த மைண்ட். அஜிடேட் மீன்ஸ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஓடிண்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நினைவுகள் வந்து இருக்காது. ஸோ ஒரு ஸ்திரமான புத்தியோட பக்தியில நம்ம மனதை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அங்க எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்காது. ஸ்ரீ பகவானு வாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசயேதோ கௌந்தேய வைராக்யேன ச கிரஹயதே. அபியாசயேனு தூ கௌந்தேய, அதாவது அபியாசம் பிராக்டிஸ், அது சொல்றார். கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன், மனதை அடக்குவது என்பது கடினமான செயல்தான். ஆனா பிராக்டிஸ் பை யோக பயிற்சிகளால் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியிலையோ இல்ல யோக பயிற்சிகளோ நம்மள நாம் ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது அதை ஈஸியா நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து ரிப்ளை பண்றார். அன்டவுட்டட்லி இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு கர்ப் த ரெஸ்ட்லெஸ் மைண்ட், இல்லையா? கட்டுப்படுத்துவது என்பது கடினமான செயல். பட் இட் இஸ் பாசிபிள், அதை நம்மளால செய்ய முடியும் பை கான்ஸ்டன்ட் பிராக்டிஸ் அண்ட் பை டிட்டாச்மெண்ட். அதாவது கண்டினியூஸா நம்ம வந்து பயிற்சி செய்யும் பொழுதும் பற்றற்ற நிலையில் செல்லும் பொழுதும், அதாவது பலன்கள் மேல் பற்றற்ற நிலை செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி மனதை நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியும். The difficulty of controlling the obstinate mind, அதாவது வாண்டரிங் மைண்ட் பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்த இயலாத இந்த மனதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னு எடுத்துக்கும் பொழுது அதனுடைய எக்ஸ்பிரஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானும் இதுக்கான விளக்கத்தை இந்த ஸ்லோகத்துல கொடுக்கின்றார். இந்த கலியுகத்துல no one can observe strict rules and regulations, இல்லையா? நம்மளால வந்து ஸ்ட்ரிக்டா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லா சமயத்திலயும் ஃபாலோ பண்ண முடியுமா? முடியாது. such as placing oneself in a sacred place, எல்லாருமே போய் புனித தலங்கள்ல இருக்கணும்னு நினைச்சா முடியுமா? முடியாது. focusing the mind on the supreme soul, சதா சர்வகாலமும் பகவானிலே மனதை நிலைநிறுத்தணும்ன்றது வந்து ஒன்லி பை பிராக்டிஸ் தான் வரும், எடுத்த உடனே நமக்கு வராது, இல்லையா? அதுவும் நமக்கு கடினமான செயல் தான். restraining the senses and mind, புலன்களையும் மனதையும் வந்து பாத்தீங்கன்னாக்க கட்டுப்படுத்தி வைக்கிறது. அதாவது எந்தவித அதர்ம செயல்களுக்கோ இல்லை இந்த பௌதிக இயற்கை செயல்களிலே எப்பவுமே லயித்து இருப்பதிலிருந்து நம்ம வந்து ரெஃப்ரைன் பண்றது. அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா அப்சர்விங் செலிப்ரசி, அதாவது பிரம்மச்சரியத்தை எப்பொழுதுமே பிரம்மச்சரியம் அதற்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்றது. ரிமைனிங் அலோன், அதாவது தனிமையில் இருப்பது. நம்மளால தனியா இருக்க முடியுமா? ஒன் டே யாராவது வீட்டுல இல்லைனாலே நம்ம என்ன பண்ணுவோம், 10 வாட்டி போன் பண்ணிடுவோம், இல்லையா? சோ இந்த மாதிரியான காரியங்கள் வந்து நமக்கு வந்து இயலாத காரியம். பட் பை பிராக்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், ஆனா பக்தி மார்க்கத்துல நம்ம செல்லும் பொழுது இதெல்லாம் ஈஸியா நம்மளால வந்து நம்ம போய் தனியான ஒரு இடத்துல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வீட்டிலேயே இருந்து நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஒன் என்கேஜஸ் இன் 9 types ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், நவவித பக்திஸ்ல ஏதோ 1-2 நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது நம்மளால வந்து இதுல முன்னேற முடியும். த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் பாத்தீங்கன்னாக்கா ஹியரிங். ஸ்ரவணம் இஸ் த பெஸ்ட் திங். கேட்டல், அதுக்காக நம்ம டைம் ஒதுக்கி கேட்கணும். that this is very powerful transcendental method for purging the mind of all misgivings, இல்லையா? சோ நம்மள வந்து இந்த வெவ்வேறு நிலைகள்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசு ஈர்த்துண்டே போகுது, இல்லையா? சோ அதுல இருந்து எல்லாத்தையுமே இழுத்துட்டு வந்து ஒரு நிலைப்படுத்துவதற்கான வழி வந்து பாத்தீங்கன்னாக்கா கேட்டல் என்பது. the more one hears about Krishna, the more one becomes enlightened and detached from everything. நம்ம எவ்வளவு பகவானை பற்றி கேட்கின்றோமோ அவ்வளவும் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து பற்றற்ற தன்மையில செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது. by detaching the mind, மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் இருந்து நம்ம வந்து விலகி வந்தோம் என்றால், so not devoted to the Lord one can easily, அதாவது மெட்டீரியலிஸ்டிக், not devoted to the Lord என்றால் பௌதீக செயல்கள் தான். சோ நம்ம பகவானுக்கு செய்யறது எல்லாமே வந்து ஆன்மீக செயல்கள். அது அவருக்கு சம்பந்தம் இல்லாத செயல்கள் அனைத்துமே வந்து பௌதிக செயல்கள் ஆகிவிடுகின்றது. ஒன் கேன் வெரி ஈஸிலி லேர்ன் வைராக்யா. வைராக்கியம் என்றால் என்னன்னாக்கா டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் மேட்டர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நம்ம வந்து
விலகி செல்லுதல் அண்ட் என்கேஜ்மெண்ட் இன் த மைண்ட் ஸ்பிரிட். என்கேஜ்மெண்ட் இன் த மைண்ட் ஸ்பிரிட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக இயற்கை சம்பந்தப்பட்டதுல நம்ம ஆட்டோமேட்டிக்கலி டிட்டாச் ஆயிடும். அதுக்காக நம்ம பிரத்யேகமா எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ பகவானுடைய செயல்கள் நாம் ஈடுபட்டோம்னா என்ன செய்யணும்? By discharging the devotional service. பக்தி கைங்கரியத்துல ஈடுபடுது. One feels transcendental satisfaction as mind becomes detached from the material objectives. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தி, தண்ணியிலே திருப்தி உறக்கூடிய அந்த தன்மை வந்து ஒரு உயிர்வாழி வந்து அடையும் போது எப்பொழுது அடைகின்றான் என்றால் அவன் பக்தி கைங்கரியங்களில் ஈடுபடும் பொழுது இந்த பௌதிக இயற்கையிலிருந்து இருக்கக்கூடிய அந்த பற்றுதலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சோபரா எடுத்துட்டு போகக்கூடிய மனப்பக்குவத்திற்கு. எஸ், திஸ் ஆர் ஆல் பார்ட் ஆஃப் லைஃப். இதெல்லாம் நம்ம செய்துதான் ஆகணும். இது மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், இது பிடிக்காது, அதாவது இது பிடிக்கும் பிடிக்காது, இது நன்மை தீமை, இது நல்லது கெட்டது அப்படின்லாம் அவங்க எதையுமே வந்து வேறுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எஸ், இது ஒரு என்னோட டியூட்டின்னும் போது அதை பண்ணி செஞ்சுட்டே போகணும். அதனுடைய விளைவுகள் எதுவாக இருந்தாலும் பகவான் பார்த்துக்குவார். when it comes to the prescribed duties you should not see whether it is a good or bad. ஸோ அந்த இதுல அந்த மனப்பக்குவம் அவர்களுக்கு வரும். ஆக்சுவலி असंयात्मना योगो दुष्प्रापाहि मे मतिः विवशायात्म तु यथा यथ शाक्यो वाप्युतम् उपायतः. So for one whose mind is unbridled, அதாவது பாத்தீங்கன்னா uncontrollable, unbridled என்ன uncontrollable, self realization is difficult work. தன்னுணர்வு என்பது அவங்களுக்கு வந்து வராது. அவ்வளவு அது அடையிறது என்பது மிகவும் கடினமான ஒன்று. மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கலி ஆத்ம ஞானத்தை அவர்களால் வந்து படிவது என்பது சுலபமான காரியம் கிடையாது. பட் ஹூஸ் மைண்ட் இஸ் கண்ட்ரோல், யாருடைய மனது கட்டுப்பாட்டில் இருக்கின்றதோ, அண்ட் ஹூ ஸ்ட்ரைவ்ஸ் பை ரைட் மீன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதற்கான பாதையில் யார் செல்கின்றார்களோ இஸ் அஷ்யூர்ட் ஆஃப் சக்சஸ், அவர்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. இது என்னுடைய அபிப்பிராயம்னு சொல்லிட்டு பகவான் சொல்கின்றார். யோகிக் பிராக்டிஸ் வித்தவுட் மென்டல் கண்ட்ரோல் இஸ் வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ அதாவது உட்காந்து நம்ம ஜபம் பண்ணினே இருப்போம், ஆனா என்னென்ன ஏதோ யோசனைகள் வந்துட்டே இருக்கும், தட் இஸ் வேஸ்ட். ஸோ ஃபோக்கஸ் எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்றோம், இனிஷியல் ஃபேஸ்ல வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த நாம ஜபத்து மேல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த லிப் மூமெண்ட் மேல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த நாமத்துல நம்ம மனசு லயிக்கும் போது போக போக அதையே பழகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உன்னதத்துல வந்து நிலை பெற்று விடுவோம். அதை தவிர்த்து நம்ம வந்து மனசு எங்கெங்கயோ ஓடிட்டு இருக்கும், ஆனா வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபம் மட்டும் ஜபம் போயிட்டே இருக்கும். அது வந்து தட் வில் நாட் கவுண்டபிள் ஒன்லி. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இனிஷியல் ஃபேஸ் ஸ்ட்ரகிள் இருக்கும், ஆனா அதையே நம்ம கடைசி வரைக்கும் ஒரு வருஷம் வரலையும் செஞ்சா கூட அதே மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது தவறு. ஸோ எங்க நம்ம மிஸ்டேக் பண்றோன்றதை நம்ம யோசிக்கணும். வித்தின் எ மந்த் வி கேன், வித்தின் 1 or 2 months இந்த நிலைகள் இருக்கும். ஒரு 3-4 months வரைக்குமே நம்ம ஸ்டெபிலிட்டி ஆகிறது. ஆனா கண்டினியூஸா நம்ம அதே மாதிரி டிஸ்ட்ராக்ஷனோட நம்ம வந்து ஜபத்தை செய்யக்கூடாது. அர்ஜுன உவாச்ச அயித்தா ஸ்ரத்யோபேதா யோகாச்சலித மானசஹ அப்ராப்ய யோகி சம்சித்திம் காம் கதிம் கிருஷ்ண கச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாட் இஸ் த டெஸ்டினேஷன் ஆஃப் த மேன், அதாவது பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து ஆஃப் த மேன் ஆஃப் ஃபெய்த் who does not perceive, கண்டினியூ ஆகல. One who in the beginning takes the process of self realization, முதலில் பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையில அவர் வந்து என்ட்ரி ஆகி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து he will disconnect, he will stop. Desist means stop, he will stop due to worldly mindness. இந்த பௌதிக இயற்கையால ஈர்க்கப்பட்டு பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட மனிதனுடைய நம்பிக்கை and thus does not attain perfection in the mysticism. So யோக நிலையில் முழுமை அடையாத அப்படிப்பட்ட யோகியினுடைய நிலை என்ன, மனிதனுடைய நிலை என்னன்ற ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. செல்ஃப் ரியலைசேஷன் இஸ் சாட் பை த பாத் ஆஃப் நாலேஜ், அதாவது ஞானத்தை விருதி செய்து கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம தன்னுணர்வு பாதையில வந்து முன்னேறி செல்ல முடியும். தட் இஸ் த பிராக்டிஸ் ஆஃப் 8-fold சிஸ்டம் ஆர் பை பக்தி யோகா. ஏதாவது ஒன்னு அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்து மனதை கட்டுப்படுத்தணும். இல்லையா நீ எதையும் கட்டுப்படுத்தி போக்கஸ் பண்ண அவசியம் இல்லை, பக்தி கைங்கரியத்துல நீ ஈடுபடும். ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு செஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து ஆத்ம ரூபத்தை வந்து காண முடியும். One may sincerely accept the path of self-realization, but the process of cultivation of knowledge and the practice of 8-fold yoga system are generally very difficult for this age. இல்லையா? இந்த கலிகாலத்துல நம்ம இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும்னா கஷ்டம். அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபு வந்து சங்கீர்த்தன இயக்கத்தை கொண்டு வந்தார். நம்ம பஜனைகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளே மறந்துடுவோம் இல்லையா? அதுக்கு நம்ம ஸ்பெஷலா வந்து மனசு புலன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு ஏதாவது இருக்கா? கண்டிப்பா கிடையாது.
ஸோ நம்ம ஊர்ல கூட ஒவ்வொரு ஊர்லயுமே வந்து பஜனை கோயில் உண்டு இல்லையா? ஸோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப மார்கழி மாசத்துல பஜனை பண்ணுவாங்க இல்லையா? ராமர் பஜனாலயம் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது, இப்போ இஸ்கான்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த இதுல வந்து நாம வந்து ஈடுபடுத்தி கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வென் யூ டூ அந்த பஜனையில நம்மள அது சங்கீர்த்தனத்துல நம்ம ஈடுபட்டு கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருநிலைப்படுத்துவது ஈஸியா ஆயிடும். ஸோ கண்டிஷன் சோல் இஸ் ஆல்ரெடி அல்லூர்டு பை த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இல்லையா? நம்ம எல்லாருமே இந்த பௌதிக இயற்கையினால பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆற்றலால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தான், அலைக்கழிக்கப்படுகின்றோம், நிறைய துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டே இருக்கின்றோம். அண்ட் தர் இஸ் வெரி சான்ஸ் ஆஃப் பீயிங் மீண்டும் மீண்டும் இது நடக்கும் இல்லையா? இது வரவே வராதுன்ற எதுவும் கேரண்டி கிடையாது. ஈவன் வைல் பர்ஃபார்மிங் டிரான்ஸ்டென்டல் டிசிப்ளின்ஸ், இந்த பாதை நம்ம வந்து ஆன்மீக பாதை மேற்கொள்ளும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா தடைக்கற்களாக எல்லா கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ணும். இப்ப ஜபம் பண்றவங்க பாத்தீங்கன்னாக்கா காலையில பண்ண முடியாத டைம் ஆச்சுன்னா ஈவினிங் பண்ணும்போது காலையில இருந்து என்னென்ன காரியங்கள் நடந்ததோ அதெல்லாம் மனசுல ஓடிண்டே இருக்கும். ஒரு பக்கம் நம்ம ஜபம் பண்ணாலும் பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் வராது. தட் இஸ் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு எதுவுமே மனசுல இல்லைன்னா கூட கண்ணை மூடிட்டா உடனே தூக்கம் வந்துடும். ஜபம் பண்ணும்போதே தூங்கக்கூடிய அந்த பரிస్థితి வரும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்டக்கல்ஸ். அது இந்த இயற்கைக்குரிய ஒரு குவாலிட்டிஸ் தான். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இந்த இம்பாக்ட் கண்டிப்பா நடக்கும். திஸ் இஸ் கால்டு யோக சலித்த மானச, அதாவது டீவியேஷன் ஃப்ரம் த டிரான்ஸ்டென்டல் பாத். ஸோ அர்ஜுனா இஸ் இன்வெஸ்டிங் டு நோ த ரிசல்ட்ஸ் ஆஃப் டீவியேஷன் ஃப்ரம் த செல்ஃப் ரியலைசேஷன் பாத். ஸோ நமக்கு இந்த மாதிரி தடை கற்கள் எல்லாம் வரும்பொழுது நம்மளால வந்து நம்மளுடைய தன்னுணர்வு பாதையில வந்து முன்னேறி செல்வதற்கான இது எல்லாமே வந்து மேன்மையாக செல்வது கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து அதனுடைய விலகி விலகி செல்லக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு தள்ளப்படுகின்றோம். ஆனா இருந்தாலும் மனசை கண்ட்ரோல் படுத்தி நம்ம ஈர்த்துன்னு வந்து வைக்கணும்னாக்கா அது ரொம்ப கடினமான ப்ராசஸ். பக்தி யோகத்துல போனா நம்மளால கண்டிப்பாக செய்ய முடியும். கஷ்டின் நோபயா விபார் விப்ராஸ்தின்னாபரம் ஏவ நஷ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாஹோ விமூடோ பிரம்மணபதி. So does not such a man being deviated from the path of transcendence perish like a riven cloud with no position in the any sphere? இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா கார் மேகங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல வந்து ஆகாயத்துல வந்து போயிட்டே இருக்கும். காற்று பலமாக அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பெரிய மேகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எந்த வித இஷ்யூ இருக்காது. ஆனா சிறு சிறு மேகங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே டிஸ்டர்ப் ஆயிட்டு போயிட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் they will get divert. நம்ம இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கிறவங்க எல்லாமே அந்த சிறு மேகங்களுக்கு தான் கம்பேர் பண்ணிக்கணும். இது வந்து உவமை. ஸோ எப்படி வந்து ஒருவர் வந்து இந்த ஆழ்நிலையான பாதையை வந்து எடுத்து செல்லும் பொழுது அந்த நியோஃபைட், அதாவது கனிஷ்ட அதிகாரி அந்த நிலையில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான அதிகார நிலை. ஒண்ணு வந்து கனிஷ்ட அதிகாரி, ரெண்டாவது மத்தியம அதிகாரி, மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரி பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், இப்பதான் வந்து என்ட்ரி ஆயிருக்கும் பக்தி மார்க்கத்துல இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிளைஸ் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமான சூழல் இல்லையா? அவர்களுடைய பொசிஷன் பாத்தீங்கன்னாக்கா பெரிஷ் லைக் ரிவன் கிளவுட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இது பாத்தீங்கன்னாக்கா மேகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹெவியான, அதாவது பாத்தீங்கன்னா பெரிய மேகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு அட்லீஸ்ட் மெயின்டைன் பண்ண முடியும். ஆனா சிறு மேகங்கள் பாத்தீங்கன்னாக்கா அது எப்பவுமே கலைந்து போயிடும். ஸோ அந்த மாதிரிதான் நம்ம வந்து வில் கெட் ஷேட்டர்ட். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றது. ஆக்சுவலி இஸ் ஹேஸ் நோ பொசிஷன் லைக் எ ரிவன் கிளவுட் அப்படின்றது. The Brahmanapati is the path of transcendental realization through knowing oneself to be the spiritual in essence. அதாவது இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தன்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்திய தன்மை அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து புரிந்து கொள்வது. அண்ட் பாட்டு இந்த ஆத்மா வந்து பகவானுடைய ஒரு அங்கம் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சு கொள்றது. 3 நிலைகள், பிரம்மன், பரமாத்மா மற்றும் பகவான், சத், சச்சித், சச்சிதானந்த நிலை. இந்த மூன்றையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெரிந்து கொள்வதுதான் பிரம்மணபதி அப்படிங்கிறது வந்து சொல்றது ஆக்சுவலி. ஸோ நாம அந்த நிலைக்கு போகணும்னாக்கா ஸோ we have to be, அந்த சமர்ப்பணம் என்பது நமக்கு தேவை. பகவானிடத்தில் நாம வந்து சமர்ப்பணம் செய்தால், மனதளவுல வந்து நம்பிக்கை வைத்து பகவானிடத்தில் சமர்ப்பணம் செய்தால் மட்டுமே நம்மளால வந்து மேல் நோக்கி செல்ல முடியும். அதாவது பெரிய மேகத்துல போய் கலந்துக்காவது முடியும், அங்க போய் நம்ம ரட்சணை செஞ்சுக்க முடியும். ஆனா அவ்வாறு ஒரு நம்பிக்கையற்ற இது எப்படின்னாக்கா அந்த ஷேட்டர்டு கிளவுட்ஸ் மாதிரிதான். எப்படி கார் மேகம், சின்ன மேகங்கள் வந்து கலைந்து விடுகின்றதோ பலமான காற்றுக்கு, அது போலதான் ஆயிடும். ஏதான் மே சம்சயம் கிருஷ்ணா சேத்தும் ஹர்யஷி அச்சேசசஹ ஸ்வத் அன்ய சம்சயாயாஷ்ய சேதனாஹே உபாத்யயதேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
this is my doubt Krishna and I ask you to dispel it completely. எனக்கு நீங்க இத பற்றி கூறணும்னு சொல்றாரு, இத பற்றி எனக்கு சொல்லணும். சோ அது அதனுடைய இதெல்லாம் சொல்றாரு இல்லையா. பட் ஃபார் யுவர் செல்ஃப் no one is found to be who can destroy this doubt. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் பகவானுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவர் முன்னாடி இருந்தார், இப்பயும் இருக்கார், இனிமேலும் வருவார் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும். he was there, he is here and he will be there. இந்த 3 நிலைகளுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மட்டும்தான் தெரியும். only he can only give that. அவர் மட்டும்தான் இந்த ஞானத்தை வந்து வழங்க முடியும் இல்லையா. சோ வேற யாருமே வந்து நமக்கு அந்த உன்னத ஞானத்தை வழங்க முடியாது. அர்ஜுனா wants to know the future of the unsuccessful transcendental. அதாவது துறவரத்தில் முழுமையடையாத அந்த யோகி, துறவரம்ல யோகத்தில் முழுமையடையாத அந்த யோகியினுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் இங்க வைக்கிறார். no one is equal to or above கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையில் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானை தான் குறிக்கின்றோம். நாராயணன், விஷ்ணு, அதுக்கப்புறம் கிருஷ்ணா, ராமா, 4மே வந்து 4 நாமங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒருத்தரையே சாரும். சோ அவருக்கு மேல உயர்ந்த ஆளுமை யாருமே கிடையாது, அவருக்கு சமமானவர்களும் யாரும் கிடையாது. இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் தான் அனைவரையுமே படைத்தவர். அப்படி இருக்கும் பொழுது வந்து அவருக்கு சமமானவராக நம்ம யாரையுமே வந்து கருத முடியாது. பிராக்டிக்கலி பார்த்தா கூட இப்ப நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கு சமமானவர்களாக நம்ம கருதுவோமா? கண்டிப்பாக கிடையாது. அவர்களோட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அவர்களுடைய வயதுல பெரியவர்கள். ஸோ இன்டெலிஜென்ஸ்லயும் நம்ம வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ அதனால வந்து லைக் தட் ஒன்லி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹீ இஸ் அ தேவர். தேவர்கள் பாத்தீங்கன்னாக்கா படைத்தது அவர் தான். அதனால தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர். சோ தேவர்கள் எல்லாம் அவருக்கு சமமானவர் என்று நாம் என்னைக்குமே எடுத்துக்க கூடாது. So and certainly the so-called great sages and philosophers who are at the mercy of material nature cannot equal to them. So இது வந்து நம்ம புரிந்து கொண்டு we need to understand that hierarchy. But they are certainly greater than the living entities, but they are all created by the Lord. அப்படிங்கிற அந்த ஞானத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ஸ்ரீ பகவானு உவாச்ச பார்த்தா நைவேஹ நாமுத்ரா விநாஷ்சாதஸ்ய வித்யதே நாஹி கல்யாண கிருத் கஷ்சித் துர்கதிம் ததா கச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகி ஆனவன் ஸோ எங்கேஜ் இன் ஆஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்பீஷியஸ் என்பது பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான காரியங்கள் இல்லையா. அதாவது தெய்வீகமான காரியங்கள்ல டஸ் நாட் மீட் வித் டிஸ்ட்ரக்ஷன். அதாவது அவன் என்றைக்குமே அழிவுறுவது கிடையாது, எய்தர் இந்த லோகத்திலேயோ இல்லை அந்த லோகத்திலேயோ. ஒன் ஹூ டஸ் குட், அதாவது நன்மையை செய்பவன் என்றுமே தீமை அடைவதே கிடையாது. அதுதான் வந்து பகவான் இங்க சொல்கின்றார். துர்கதீம், அவன் என்னைக்குமே அவன் வந்து அழிவுறுவது கிடையாது. பாகவதத்துல கூட பாத்தீங்கன்னா நாரத முனி வியாசதேவருக்கு சொல்கின்றார், த்வக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரேர் பஜன் அப்யோ அத பதே ததா யதி யத்ர க்வா வாதா வா பத்ரம் அபுத் அம்யுஷா கிம் காவர்த்தா அப்போ அப்தோ பஜதாம் தர்மத. ஸ்வதர்மம் என்பது நம்மளுடைய தர்மம், நமக்கு ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய தர்மங்கள் இல்லையா. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் தான் நமக்கு ஸ்வதர்மம் ஆகின்றது ஆக்சுவலி. அது இந்த பௌதிக இயற்கையில. If someone gives up all material prospects and takes complete shelter of the Supreme Personality of Godhead, there is no loss, no degradation in any way. On the other hand, a non-devotee may fully engage in his occupational duties and yet not gain anything. அதுதான் பக்தருக்கும் பக்தர் அல்லாதவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை தான் நம்ம இங்க வந்து பார்க்கின்றோம். ஸோ ஒரு பக்தனானவர் அனைத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பணம். பௌதீக இயற்கையில் அவர் செய்யக்கூடிய பௌதீக செயல்களுடைய விளைவுகள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம். ஸோ எதையுமே எல்லாத்தையுமே வந்து பகவானுடைய கைங்கரியமா எடுத்துட்டு செய்வான். ஸோ அப்படிப்பட்டவனுக்கு இந்த லோகத்துல எந்த லாப நஷ்டம் எதுவுமே கிடையாது. he will never come back again. அவனுக்கு டிகிரேடேஷனே கிடையாது. ஆனா பக்தர் அல்லாதவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில வந்து மனதை லயித்து அந்த செயல்கள்ல ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி லாப நஷ்ட கணக்கு எல்லாமே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்டவன் வந்து இந்த லோகத்துல எந்தையுமே வந்து he won't gain anything. அதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹியூமனிட்டி மே பி டிவைடட் இன் 2 sections, namely regulated and non-regulated. அதுதான் வந்து பக்தனற்றவர்கள். ஸோ ரெகுலேட்டட், நான் ரெகுலேட்டட். ஸோ அந்த நிலையில நம்ம எடுத்துக்கணும். those who are regulated by scriptural injunctions gradually rise into the பக்தி மார்க்கத்துல போயிட்டு பாத்தீங்கன்னா
கண்டிப்பாக go back to Godhead அந்த நிலைக்கு போவார்கள். So those who are following the path of auspiciousness can be divided into 3 sections. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான காரியங்களை ஃபாலோ பண்றாங்க. The followers of scriptural rules and regulations who are enjoying material prosperity. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வேதங்கள் பிரகாரம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்றவங்க. Those who are trying to find out the ultimate liberation of from the material. இந்த பௌதிக இயற்கையிலிருந்து மோட்சத்திற்கான மார்க்கத்தை அடைய அந்த மார்க்கத்தை தேடிக்கொள்வது. Those who are devotees of Krishna consciousness. ஸோ இந்த 3 நிலைகள். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து சாதன பக்தியில வரும். ஸ்கிரிப்சுரல் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி பண்றது சாதன பக்தி. ரெண்டாவது அதனுடைய ஹையஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா மோக்ஷகதி, அது ரெண்டாவது. மூணாவது பாத்தீங்கன்னாக்கா மோட்சமும் வேணாம், எதுவும் வேணாம், பக்தி மட்டும் நான் எங்க இருந்தாலும் செய்யறேன்னு நினைக்கக்கூடிய ஒன்று. இந்த 3 நிலைகளை பற்றி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தருக்கு சொல்லக்கூடிய இதுதான். Any activity which is aimed at the ultimate self-realization or liberation from the material bodily concept of life is not at all auspicious actually. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான் செகண்ட் பாயிண்ட், அல்டிமேட் லிபரேஷன். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இனிஷியல் ஃபேஸ் அதை அது இலக்கா வச்சுதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏதோ ஒரு சின்ன டார்கெட் வச்சுதான் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா பக்தியில நம்ம முழுகும் பொழுது ஸோ மோட்சமா அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. எதுவுமே பகவானுக்கு நம்ம கைங்கரியம் செய்யணும். அந்த மனசு நமக்கு அந்த மாதிரி ஒரு மனதை நம்ம வந்து கல்டிவேஷனுக்கு போயிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பதே ஒரு இன்ஆஸ்பீஷியஸ் ஆயிடும். இட் இஸ் நாட் அட் ஆல் ஆஸ்பீஷியஸ். அதுக்காக நம்ம பக்தி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற. பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத பக்தி, அனன்ய பக்தி தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டிவோஷன் ஆக்சுவலி. ஸோ நான் இதோட நிறுத்துறேன். ஸோ இன்னொரு 7 ஸ்லோகம் இருக்கு. ஸோ வேணும்னா நம்ம வந்து இஃப் யூ ஆர் ஆல் ஓகே நாளைக்கு வேணும்னா கூட ஒரு 1 hour நம்ம we can join அப்படின்னாக்கா we can do. இல்ல நாளைக்கு சண்டே மாதாஜி வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா மண்டே ஈவினிங் வேணாலும் நம்ம வந்து ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 6 மணிக்குள்ள முடிச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரே ஒரு